Friends, today amongst us we have Advocate Shankar Murali sir. We all know sir is an expert in civil law and he has been taking continuous session for us almost every Friday, Saturday and Sunday. He is with us in spite of his busy schedule, both in virtual hearing and physical hearing. Sir is really busy. He is taking his time off and taking pains to take us through all the provisions of law and civil jurisdiction, only to help the civil judge and district judge candidates. He has a passion for law, and his passion for law cannot be explained in mere words. We salute you, sir, for your passion. Today, sir is going to take us to a world of guardianship and custody matters. And it's a two-hour session. We are going to deal in a nutshell because it's only in the judicial aspirant's point of view. The topic of today is Guardians and Wards Act 1890 and the Hindu Minority and Guardianship Act 1956. Sir, we welcome you on behalf of Legal Eagles Elites. And in fact, there were 10 members who joined in today, and one of the candidates had posted her newborn baby's photograph, and she's willing to join the baby in spite of having a baby along with her. And so today, sir will be having a little young participant also along with the mother. Looking at the baby, I immediately admitted her. It was so nice of her in spite of having such a small fortunately, baby. Madam, sir. Fortunately, he has not posted child in the womb. Yes, sir. Apri kuda ortha rendu per irukanga, sir. But today, we are speaking something about guardianship. And we have someone young who is going to attend your program. Thank you so much, sir. I welcome you again. Okay. And the floor is all yours, sir. Okay. Thank you. Namaste. Good evening to all. Today's topic, Guardians and Wards Act 1890, Hindu Minority and Guardianship Act 1956. எல்லாருக்கும் ஒரு கேள்வி, கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் 1890 ஹிந்துக்கு அப்ளை ஆகுமா ஆகாதா? ஏன்னா ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956 வந்ததுக்கு அப்புறம் ஐ வில் டெல் யூ ஒன் திங். கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் 1890 வந்தாச்சு. இட் இஸ் அப்ளிகபிள் டு ஹிந்துஸ், முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ் எல்லாத்துக்குமே. பட் 1956ல தான் Hindu Minority and Guardianship Act கொண்டு வராங்க. That is, this act is applicable only to Hindus. But இந்த ஆக்ட் கொண்டு வரும் பொழுது இப்போ ஏற்கனவே இருக்கிற Guardian and Wards Act வந்து so far as this act is concerned என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, the Hindu Minority and Guardianship Act 1956 is only in addition to the Guardian and Wards Act 1890 or and it shall not be in derogation of the provisions of the Guardian and Wards Act 1890. இதுல வந்து Hindu Minority and Guardianship Act 1956ல யார் மைனர், யார் வந்து கார்டியனா இருக்கலாம், கார்டியன்ல எத்தனை வகை, கோர்ட் வந்து கார்டியனை வந்து எப்போ அப்பாயிண்ட் பண்ணலாம், கார்டியனோட பவர் என்ன என்னன்னு சொல்றாங்க. பட் கோர்ட் வந்து அப்பாயிண்ட் பண்றது, கார்டியனை ரிமூவ் பண்றது, எல்லாமே வந்து கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் படி தான் பண்ணணும்னு சொல்லியாச்சு. ஸோ வென் வி கம்பேர் தீஸ் டூ ஆக்ட்ஸ், ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956 இஸ் ஒன்லி இன் அடிஷன் டு தி கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் 1890 அண்ட் நாட் இன் டெரோகேஷன் ஆஃப் தி ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் 1890. நம்பர் ஒன். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வி வில் டேக் அப் ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956. அதை முதல் எடுத்துக்கிட்டா அதை பார்த்து, it contains only 13 sections. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, தி ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் வந்து இட் வில் நாட் ரெண்டர் தி கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் 1890 இன்எஃபெக்டிவ் பிகாஸ் இட் இஸ் ஒன்லி இன் அடிஷன் டு தி கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட். அதுக்கு ரூலிங் என் பழனிசாமி வெர்சஸ் ஏ பழனிசாமி 1998 3CTC page 158. Sorry, madam, it is in chat box. N. Palanisamy versus A. Palanisamy
1958 3 CTC page 158 யார் யாரெல்லாம் ஹிந்துனா, எனி பர்சன் ஹூ இஸ் எ ஹிந்து பை ரிலிஜியன், ஹிந்துக்கு தேர் இஸ் நோ டெபினேஷன், நல்லா புரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் ஹிந்து அப்படிங்கிறதுக்கு தேர் இஸ் நோ டெபினேஷன், எய்தர் அண்டர் தி சாக் ஆர் அண்டர் தி கார்டியன் வாட்ஸ் ஆக், ஈவன் அண்டர் தி ஹிந்து ரிலிஜியஸ் அண்ட் சேரிட்டபிள் என்டோமெண்ட் ஆக்ட்லயே ஹிந்துனா டெபினேஷன் கிடையாது, ஹிந்துனா டெபினேஷனே கிடையாது. அப்ப இதுல யாரு ஹிந்து அப்படின்னு பாக்குறாங்க, பை ரிலிஜியன், but the any person who is a hindu by religion is a hindu, veera saiva lingayat arya samaj ivanga ellarume hindu da. Appra buddhist jain sikh by religion they are also hindus, buddhist jain sikh by religion are also hindus except muslims christians parsi jew by religion. இவங்களை தவிர யாரெல்லாம் முஸ்லீம்ஸ் கிடையாது, கிறிஸ்டியன் கிடையாது, பார்சி ஆர் ஜூ, ஜூனா தெரியும் உங்களுக்கு, யூதர்கள் பை ரிலிஜியன். சரி, இவங்க மட்டும்தான் ஹிந்துவா? இப்ப ஒரு ஹிந்து பையன் ஒரு முஸ்லீம் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்ப அவங்க பிறக்க போற குழந்தை வந்து ஹிந்துவா முஸ்லீமா, இந்த டவுட் வருமா வராதா? அதுக்கு அதுலயே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சைல்டு லெஜிட்டிமேட் ஆர் இல்லெஜிட்டிமேட், அதாவது லெஜிட்டிமேட் சைல்டா இருந்தாலும் சரி இல்லெஜிட்டிமேட் சைல்டா இருந்தாலும் சரி, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஹிந்துவா இருந்தா அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை லெஜிட்டிமேட் சரி இல்லெஜிட்டிமேட் இருந்தாலும் சரி அது வந்து ஹிந்து. அதே மாதிரி லெஜிட்டிமேட் சைல்டா இருந்தாலும் சரி இல்லெஜிட்டிமேட் சைல்டா இருந்தாலும் சரி, அதுல யாராச்சும் ஒருத்தர் ஹிந்துவா இருந்து அந்த குழந்தை இந்து மத பழக்க வழக்கப்படி வளர்க்கப்பட்டிருந்தால் அந்த குழந்தையும் இந்துவாதான் கருதப்படும், அந்த குழந்தையும் இந்துவாதான் கருதப்படும். ரெண்டு பேர்த்த யாராச்சும் ஒருத்தர் இந்துவா இருக்கணும், அது மட்டும் பத்தாது, அந்த குழந்தை இந்து மத வழக்கப்படி வளர்க்கப்பட்டிருக்கணும். இப்ப உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஏஆர் ரஹ்மான் தெரியும், அவங்க அப்பா வந்து ஹிந்து, அம்மா வந்து முஸ்லீம், அவர் ஒரிஜினல் பேரு திலீப், சப்சிக்வெண்டா ஹி ஹஸ் சேஞ்ச்ட் ஹிஸ் நேம் ஆஸ் ஏஆர் ரஹ்மான், ஹி வாஸ் பிராட் அப் பை ஹிஸ் மதர் ஆஸ் ஏ முஸ்லீம். So A.R. Rahman by birth he is a Hindu, but on account of his brought up now he ceases to be a Hindu. அப்ப என்ன தேவை, அம்மா அப்பா யாராச்சும் ஒருத்தர் ஹிந்துவா இருந்தா மட்டும் பத்தாது, அந்த குழந்தை இந்து மத பழக்க வழக்கப்படி வளர்க்கப்பட்டிருந்தால் தான் அந்த குழந்தை இந்துவாக கருதப்படும். அப்புறம் பை பர்த் நான் முஸ்லீம், பை பர்த் கிறிஸ்டியன், பை பர்த் நான் ஜூஸ், பை பர்த் நான் வந்து பார்சி, நான் கன்வெர்ட் ஆயிட்டேன் ஹிந்துக்கு, அப்ப நான் யாரு, ஐ அம் எ ஹிந்து. சோ கன்வெர்ட், எனி பர்சன் கன்வெர்டட் ஃப்ரம் அதர் ரிலிஜியன் ப்ரொஃபசிங் ஹிந்துயிசம் இஸ் ஆல்சோ எ ஹிந்து. ரீகன்வெர்ட், இந்துவா பிறந்தேன் முஸ்லீமா மாறிட்டேன் திரும்ப ரீகன்வெர்ட் ஆகி ஹிந்துவா வந்தேன், அப்ப யாரு, அப்பவும் நான் ஹிந்து தான். சோ இப்ப யாரெல்லாம் ஹிந்துஸ், ஹிந்து பை ரிலிஜியன் பர்சன் who is a hindu by religion is a hindu, buddhist buddha madam jaina madam sikhya madam ivargalai pinbottargal anaivarum hindukal, yarara thavara muslim christian parsi jews avangala thavara ellarume hindus dhaan, legitimate child ah irundhal seri illegitimate child ah irundhal seri avanga appa amma hindu va irundha andha kulandha hindu, legitimate or illegitimate child ah irundhu அவங்க அப்பா அம்மா ஒருத்தர் யாராச்சும் ஹிந்துவா இருந்து அந்த குழந்தை இந்து மத பழக்க வழக்கப்படி வளர்க்கப்பட்டிருந்தால் அதுவும் ஹிந்து எனவே கருதப்பட வேண்டும். அதே மாதிரி இந்து மற்ற மதத்திலிருந்து இந்து மதத்தை தழுவியவர்களும் இந்து மதத்திலிருந்து மற்ற மதத்திற்கு சென்று திரும்பவும் இந்து மதத்துக்கு திரும்ப வந்தவர்கள் அனைவரும் இந்துக்கள் எனவே கருதப்படுவார்கள். இந்த ஆக்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஆக்டு, ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956 பொறுத்து. சரி,
அப்புறம் அதுல செக்ஷன் 3 சப் கிளாஸ் 2 அதுல என்ன சொல்றாங்கன்னா திஸ் ஆக்ட் வில் நாட் ஷல் நாட் அப்ளை டு ஷெட்யூல் ட்ரைப் டிஃபைன்ட் அண்டர் ஆர்டிகிள் 366 சப் கிளாஸ் 25 ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. ஆர்டிகிள் 366 சப் கிளாஸ் 25 படி ஷெட்யூல் ட்ரைப் யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த ஆக்ட் அப்ளை ஆகாது. 2A 2A this act shall not apply to renowned clans of the union territory of Pondicherry. Renowned clans of the union territory of Pondicherry doctrine of quotiti dispensable. சாரிமதி மேடம் இந்த டாக்டர் கொஞ்சம் போடுங்க, ஸ்பெல் பண்றதுக்கே கஷ்டமா இருக்கு, அது பிரெஞ்சு வேர்ட் அது. சாரிமதி மேடம், டாக்டின் ஆஃப் கொட்டிட்டே டிஸ்பான் டிஸ்பான் பிலே. சாரிமதி மேடம் ஸ்பெல் பண்ணிடுங்க சார். போட்டாங்க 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 போட்டாங்க. இது இட்ஸ் அ பிரெஞ்சு வேர்ட், கொட்டிட்டே டிஸ்பான் பிலே. அப்படின்னா என்ன, பாண்டிச்சேரிக்கு இந்த ஆக்ட் அப்ளை ஆகாது. அப்ப பாண்டிச்சேரியில் இருக்கிற இந்துவெல்லாம் இந்துக்கள் கிடையாதா அப்படின்னு கேள்வி வருமா வராதா? ரெனோன் கேன்ஸ் அப்படின்னா the person living in பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி பிரெஞ்சுல இருந்தது உங்களுக்கு தெரியும். பட் ரெனௌன்ஸ்டு தி பர்சனல் லா ஹிந்து லா அக்செப்டிங் தி லா ப்ரிவைலிங் இன் பாண்டிச்சேரி பிரெஞ்சு ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க எல்லாமே வந்து ரெனோன் கேன்ஸ். அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஆக்ட் அப்ளை ஆகாது. இதுல ஒரு ரூலிங் ஒன்று, கிருஷ்ணமூர்த்தி கவுண்டர் வெர்சஸ் சீதாராம கவுண்டர் 2002 3 லா வீக்லி பேஜ் 669. சாரிமதி மேடம் இருக்கு உங்ககிட்ட. இதுல வந்து என்ன பண்றாருன்னா பாண்டிச்சேரியில் ஒரு கவுண்டர் இருக்கிறார், ஹிந்து கவுண்டர்னா யாரு, ஹிந்து தானே அவர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, சுயமா ஒரு சொத்தை சம்பாதிக்கிறார். சுயமா சொத்தை சம்பாதிச்சதை அவர் என்ன பண்றாரு, ஒருத்தருக்கு தன்னோட சொத்தை வந்து தானமா கொடுக்குறாரு, கிஃப்டா கொடுக்குறாரு அந்த சொத்தை. That was challenged by his legal heirs. ஏன் அப்படின்னா இந்த ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956 வந்து பாண்டிச்சேரிக்கு அப்ளை ஆகாது. ஆனால் ஹிந்து சக்சஷன் ஆக்ட் இஸ் மேட் அப்ளிகபிள் டு தி பாண்டிச்சேரி. ஒன்று டிரான்ஸ்பர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்ளை ஆகுன்னு சொல்லியாச்சு பாண்டிச்சேரிக்கு. அப்ப ஹிந்து சக்சஷன் ஆக்ட்ல ஒரு ஹிந்து மேலுக்கு என்ன ரைட் இருக்கு, அப்சல்யூட் ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் he has got every right to dispose of his property according to his whims and fancies. Any Hindu female purchased any property which is his self-acquired property, he can dispose it. தான் குழந்தைக்கு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை ஹிந்து சக்சஷன் ஆக்ட்ல. ஆனா கோரமண்டல் ஹிந்து லா பாண்டிச்சேரின்னு ஒரு ஆக்ட் இருக்கு, கோரமண்டல் ஹிந்து லா பாண்டிச்சேரி. அந்த ஆக்ட் படி ஒரு ஹிந்து சுயமா சம்பாதிச்சு இருந்தாலும் அவரு நினைச்ச மாதிரி எல்லா சொத்தையும் தூக்கி வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, செட்டில் பண்ண முடியாது. தான் குழந்தைங்க இருக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா 1/8 ஷேர் தான் அவங்களுக்கு மத்தவங்களுக்கு செட்டில் பண்ண முடியுமே தவிர த ரிமைனிங் 7/8 ஷேர் வந்து ஆட்டோமேட்டிக்கலா will devolve upon his legal heirs. அப்ப this maxim quotiti dispensable அப்படின்னா easily estate that is freely disposable. அப்ப பாண்டிச்சேரியில் இருக்கிறவங்க if they are not cans they are the provisions of the Hindu Minority and Guardianship Act will not apply even though Hindu Succession Act is made applicable in and by virtue of the existence of the Coromandel law, Hindu law of Pondicherry they are entitled to dispose of only 1/8 of his share and not the entire share. So section 2A is very clear,
this act shall not apply to renowned cans of the union territory of Pondicherry. We have seen applicability of this act. To whom this act will apply, to whom this act will not apply. Next, definition. Minor na yaar. Ward na yaar. Diyasan darima? Karakachakko. Minor na yaar. Ward na yaar. Minor ka definition is only in Hindu minority and guardianship act. Ward ka definition na guardian and what? Act la varudhu. Minor na means a person who has not completed the age of 18 years. 18 வயது முழுமை அடையாத சிறார்கள் அனைவரும் மைனர்கள். அப்ப வார்டுனா யாரு சார்? 18 வயசு. வார்டு மீன்ஸ் நாட் கண்ணோனோ பி வித்யா, வெரி குட். அதாவது இந்த ஆக்ட்ல டெபினேஷன்ல ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956ல மைனர்னா டெபினேஷன் நீட்டா சொல்லிட்டாங்க. Who has not completed the age of 18 years. But guardian and wards act la minor means the person who has not attained majority as per the Indian Majority Act nu soltaanga. Indian Majority Act la adukku idhukku munnadi 21 vayasu minor 21 vayasukku mudinjadha a major. Ana 1996 la amendment kondu vandha Indian Majority Act la minor ku enna age limit 18 nantaanga. Adha we are going to compare these two act to enactment. So Indian Majority Act padiyum the person who has not attained 18 years is a minor, not 21 years. Appa minor na yaar nu paathutom, yaar guardian? Adhaadu guardian na rendu vaga, onnu and the minor ku guardian ah irukum person illa minor oda property ku guardian, both person and ப்ராப்பர்ட்டி ரெண்டு பேத்துக்குமே கார்டியனா இருக்கலாம். யாரு? நேச்சுரல் கார்டியன். நேச்சுரல் கார்டியன் யாரு? நேச்சுரல் கார்டியன் ஒரு மைனருக்கு நேச்சுரல் கார்டியன் யாரு? ஃபாதர் இஸ் தி நேச்சுரல் கார்டியன். ஃபாதர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா வருவாங்களா இல்லையாங்கிறது நான் டிஃபைன் பண்ண போறேன். அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருக்கும் பொழுது ஒரு மைனர் இந்து சைல்டுக்கு யாரு காட் நேச்சுரல் கார்டியன்? ஃபாதர் இஸ் நேச்சுரல் கார்டியன். இல்ல ஒரு அம்மாவோ அப்பாவோ ஒரு உயிர் மூலியமா ஒரு கார்டியன் அப்பாயின் பண்ணிருந்தாங்கன்னா தே ஆர் கார்டியன்ஸ். இல்ல கோர்ட் ஒரு மைனருக்கு கார்டியனா அப்பாயின் பண்ணிருந்தா அவங்களும் கார்டியன். கோர்ட் ஆஃப் வார்டில் யாராச்சும் ஒருத்தர் வந்து கார்டியன் அப்பாயின் பண்ணாங்களா தே ஆர் ஆல்சோ கார்டியன். ரைட்டா? இப்ப மைனர்னா யாருன்னு பார்த்துட்டோம், கார்டியன்னா யாருன்னு பார்த்துட்டோம். ரைட். அடுத்தது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து அப்படியே மேலோட்டமா பார்த்துட்டு போயிடும், அது மாதிரி பார்க்கக்கூடாது. செக்ஷன் 5, ஓவர் ரீடிங் எஃபெக்ட் ஆஃப் தி ஆக்ட். இப்போ உங்க எல்லாத்துக்கும் தெரியும் ஹிந்து லா வந்து கோடிஃபைட் லாவா அன்கோடிஃபைடு லாவா கேட்டா பதில் சொல்லுவீங்க. சரி, இப்போ உங்களை இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஹிந்து லா இஸ் அ அன்கோடிஃபைடு லா இல்லையா? ஹிந்து லா வந்து அன்கோடிஃபைடு எக்ஸப்ட் ஹிந்து சக்சஷன் ஆக்ட், ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட். ரைட். மற்றதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஹிந்து லா பழக்க வழக்கம் கஸ்டம்ஸ் ஸ்மிருதி ஸ்மிருதிஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்றோம். இப்போ ஹிந்து லா புக் பை முல்லால என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதைத்தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆன்சஸ்டல் ப்ராப்பர்ட்டினா என்ன, என்ன ஆன்சஸ்டல் ப்ராப்பர்ட்டி எப்படி டிவால்வ் ஆகும், எப்படி வந்து ரைட்டு வரும், சர்வைவர்ஷிப்னா என்ன, நான் ஆஃப்டர் பான் சன்னுக்கு என்ன ரைட் இருக்கு, என்ன இதெல்லாமே வந்து பார்ட்டிஷனை வந்து எப்போ எஃபெக்ட் பண்ண முடியும், ஆன்சஸ்டல் ப்ராப்பர்ட்டியில் எப்போ அதை ரிவோப்பன் பண்ண முடியும், எல்லாமே நம்ம ஹிந்து லா பை முல்லால தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா பிகாஸ் இட்ஸ் அன்கோடிஃபைடு லா. ஆனா இந்த ஆக்ட் ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956 வந்ததுக்கு அப்புறம் செக்ஷன் 5ல வந்து என்ன சொல்றாங்கன்னா எனி டெக்ஸ்ட் ஆர் ரூல் ஆர் இன்டர்பிரேஷன் ஆஃப் ஹிந்து லா
ஆர் எனி கஸ்டம் ஆர் யூசேஜ் எல்லாமே திஸ் ஆக்ட் பீன் நல்லிஃபை. ஸோ தி கஸ்டம் யூசேஜ் இன்டர்பிரேஷன் எனி டெக்ஸ்ட் ஆர் ரூல் ஆஃப் இன்டர்பிரேஷன் ஆஃப் இந்து லா சீஸ் டு ஹேவ் எஃபெக்ட் வித் ரெஸ்பெக்ட் டு எனி மேட்டர் ஃபார் விச் தி ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956 இஸ் மேட். இந்த ஹிந்து மைனாரிட்டி கார்டியன்ஷிப் ஆக்ட் வர்றதுக்கு முன்னாடி ஏதேனும் ஒரு சட்டம் இருந்தா அந்த சட்டத்தையும் இந்த ஹிந்து மைனாரிட்டி கார்டியன்ஷிப் ஆக்ட் என்ன பண்ணுவோம், ஓவர் ரைட் பண்ணிடும். ஸோ தட் இஸ் தி வெரி ஆப்ஜெக்ட் ஆஃப் செக்ஷன் 5. இந்த செக்ஷன் இந்த ஆக்ட் மட்டும் தான் கொடுத்துருக்குறாங்க, கார்டியன் அண்ட் வாட்சிப் ஆக்ட்ல கொடுக்கல. ஹிந்து டெக்ஸ்ட் கஸ்டம்ஸ் அப்ளை ஆகும், ஹிந்து செக்ஷன் ஆக்டுக்கு அப்ளை ஆகும். இதுக்கு மட்டும் ஒன்லி ஃபார் த பர்பஸ் ஆஃப் அப்பாயிண்டிங் கார்டியன் அண்ட் மைனர். அடுத்தது நேச்சுரல் கார்டியன்னா யாரு, செக்ஷன் 6. நேச்சுரல் கார்டியன்னா யார், இப்ப பிராக்டிஸ் பண்ற அட்வொகேட் மேக்சிமம் ஒரு டவுட் வரும், மைனரோட சொத்தை விற்கிறதுக்கு கோர்ட் பர்மிஷன் தேவையா தேவையில்லையா, மைனருடைய சொத்தை விற்கிறதுக்கு கோர்ட் பர்மிஷன் தேவையா தேவையில்லையா, அது எந்த கோர்ட்ல போய் போடணும், மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். இப்ப மைனருக்கு ஒரு ஷேர் இருக்கு, ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி இல்ல, ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி இல்ல, அந்த ஷேரை கட்டுப்படுத்தி விக்கிறதுக்கு கோர்ட் பர்மிஷன் தேவையா தேவையில்லையா, ஆன்சர் இஸ் லைங் அண்டர் செக்ஷன் 6. நல்லா புரிஞ்சுக்காங்க, எ ஷேர் ஆஃப் தி மைனர் இன் தி ஹிந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி அதை விக்கிறதுக்கு it does not require any court permission. Minor share in the joint family property or copartnery property, karta is entitled to sell the minor share for the welfare of the joint family, for the legal necessity. But that can be challenged by the minor after attaining his majority within a period of 3 years under Article 60 of the Limitation Act. That is different. But the point for consideration is joint family property share in minor share does not require permission from the court. Appa da nam enna pandrom inda sotthu engalukku purviga baathiyapatta sotthu naan anubavithukkonna enudaiya endru enudaiya minor maganukku kattupadi minor maganukkagavum padippu chelavukkagavum matha chelavukkagavum kudumba nalanukkagavum seithu vippanga. So that sale is valid. The sale is valid. அப்ப இந்த செக்ஷன் 6ல பாக்கும்போது தி நேச்சுரல் கார்டியன் ஆஃப் எ ஹிந்து மைனர் இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் மைனர்ஸ் பர்சன் அஸ் வெல் அஸ் இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் திஸ் ப்ராப்பர்ட்டி சொல்லும் பொழுது எக்ஸ்க்ளூடிங் ஹிஸ் ஆர் ஹர் அன்டிவிடட் இன்ட்ரெஸ்ட் இன் ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லியாச்சு. அதை தவிர யாரு நேச்சுரல் கார்டியன் அப்படின்னு சொன்னா மைனர் பாய் ஆர் அன்மேரிடு கேர்ள் இருந்தா ஃபாதர் and after him the mother. இங்க வேர்டு முக்கியமான ஒரு வார்த்தை சொல்றேன், ஆப்டர் ஹிம் தி மதர். ஃபர்ஸ்ட் யாரு, அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் தான் அம்மா. சார் இப்போ அப்பா வீடோட இருக்கிறாரு, அப்பா செத்ததுக்கு அப்புறம் தான் அம்மா வந்து மைனருக்கு நேச்சுரல் கார்டியனா வர முடியுமா, ஒரு கேள்வி வருதா இல்லையா. ஆப்டர் ஹிம் மதர் சொல்றாங்க, அப்ப ஆப்டர் ஹிம்னா என்ன, ஆப்டர் தி டிமைஸ் ஆஃப் ஃபாதரா, அது மாதிரி அர்த்தம் இல்ல. அப்பா, அப்பா தான் நேச்சுரல் கார்டியன், அப்பாக்கு அப்புறம் அம்மா, அப்பா இருக்கிறாரு, அப்பா இருக்கிறாரு. He has abdicated his moral responsibility. அப்படின்னா என்ன அர்த்தம், அப்பா இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறாரு, அவர் தான் நேச்சுரல் கார்டியன். குடும்பத்தை பார்க்கறது இல்லை, குழந்தைய பார்க்கறது இல்லை, குடிக்கிறாரு, வேற பொண்ணோட இருக்கிறாரு, குடும்பத்தை கவனிக்காம இருக்கிறாரு. அப்படிங்கும் பொழுது அப்பா வந்து நேச்சுரல் கார்டியன் தான், அதனால இந்த மைனர் சொத்தைய வந்து அவர்கிட்ட நம்பி கொடுத்துட முடியுமா. அந்த மாதிரி சந்தர்ப்பத்துல தான் ஈவன் இன் தி பிரசன்ஸ் ஆஃப் தி ஃபாதர் மதர் கேன் ஆக்ட் அஸ் எ நேச்சுரல் கார்டியன் ஆஃப் தி மைனர். அதுக்காக தான் இந்த வேர்ட் என்ன சொல்றாங்க, ஆஃப்டர் ஹிம், என்ன சொல்லல, ஆஃப்டர் தி டிமைஸ் ஆஃப் ஃபாதர்னு சொல்லல. அப்பா இருந்தா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அப்பா கொடு. வென் தி ஃபாதர் இஸ் அன்ஃபிட் டு ஆக்ட் அஸ் தி நேச்சுரல் கார்டியன் அப்படிங்கிற சந்தர்ப்பத்துல மட்டும்தான் mother will act as a natural guardian.
புரியுதா? ஆனா ஒரு குழந்தை 5 வயசு முடியற வரைக்கும் யாரோட கஸ்டடியில் இருக்குன்னா அம்மாவோட கஸ்டடியில் தான் இருக்கும். ஃபாதர் போய் 1 வயசு குழந்தைய வந்து கஸ்டடி கேட்டு கோர்ட்ல கேஸ் போட முடியாது. பிறந்த குழந்தை ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி 5 வயசு வரைக்கும் இட் கஸ்டடி மஸ்ட் பி வித் தி மதர். சோ நேச்சுரல் கார்டியன் மீன்ஸ் ஃபாதர், ஆஃப்டர் ஹிம் மதர். The word after means, it does not mean after the demise of father. Even in the presence of the father, mother can act as a guardian of the minor, provided when the father is unfit to act as a natural guardian or abdicated his moral responsibility to the minor. சரி, legitimate childக்கு father, illegitimate childக்கு கல்யாணம் ஆகி ஒருத்தன் மனைவி இருக்கிறா, மனைவி இருக்கும் பொழுதே இன்னொருத்தோட தொடர்பு வச்சு அவளுக்கு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை வந்து இல்லெஜிட்டிமேட் சைல்டு. எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்லெஜிட்டிமேட் சைல்டு ஆர் என்டைட்டில் ஆன் பார் வித் லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒருத்தனுக்கு ஏ, அவனுக்கு மனைவி பி, ரெண்டு பேர்த்தும் குழந்தை பிறந்த வந்து லெஜிட்டிமேட். ஏ பி வீடோடு இருக்கும் போதே சிய கல்யாணம் பண்ணிக்கிறான், ஏக்கு சீக்கும் பிறந்த குழந்தை வந்து இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன். இப்ப இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் அப்பா ஏயோட செல்ஃப் அக்கர்ட் ப்ராப்பர்ட்டி டைடு இன்ட்ரெஸ்ட் வச்சுக்காங்க, சொத்துல பாகம் கேட்க முடியுமா கேட்க முடியாதா? எல்லாரும் ரெண்டு கையும் தூக்கிறோம், எஸ் தே ஆர் என்டைட்டில். தட் இஸ் நாட் சோ. செக்ஷன் 16 ஆஃப் தி இந்து மேரேஜ் ஆக்ட் படி அந்த ரெண்டாவது கல்யாணம் இருக்க ரெண்டாவதா வச்சிருந்தா வச்சிருக்க கூடாது, ரெண்டாவதான் கல்யாணம் பண்ணிருக்கணும். தட் மேரேஜ் மஸ்ட் பி வேலிட் ஈவன் தோ தட் மேரேஜ் இஸ் இர்ரெகுலர். முதல் மனைவி இருக்கும் பொழுது ரெண்டாவது கல்யாணம் பண்ணா அது தப்பு, இர்ரெகுலர் மேரேஜ் அதுக்கு பேரு, வாய்டு மேரேஜ் தான். இருந்தாலும் அது வேலிட் மேரேஜா இருக்கணும், கல்யாணம் நடந்திருக்கணும், ரெண்டாவது கொண்டாட்டியும் தாலி கட்டி இருக்கணும், அம்மி மிதிச்சிருக்கணும், அருந்ததி பார்த்திருக்கணும். அந்த மாதிரி இருந்து பிறந்த குழந்தைங்க தான் இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன், அவங்களுக்கு ரைட்டு வருது. நான் கழுத்துல தாலி கட்டல, சும்மா வச்சிருந்தேன், ஆனா எங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா, தோஸ் சன்ஸ் ஆர் கன்சிடர்ட் ஆஸ் எ சன்ஸ் பார்ன் அவுட் ஆஃப் கான்குபினேஜ், தே ஆர் நாட் என்டைட்டில் டு கிளைம் செல்ஃப் அக்யர்ட் ப்ராப்பர்ட்டி ஆஃப் தேர் ஃபாதர். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பர்னிங் டாபிக், இல்லெஜிட்டிமேட் சைல்டு வந்து அப்பாவோட சுய சம்பாத்திய சொத்துல மட்டும்தான் பங்கு கேட்க முடியும், உயிர் எழுதாம செத்து போயிட்டாருன்னா. அப்பாவுக்கு பூர்வீக சொத்து இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதுல இந்து லா படி அந்த குழந்தைக்கு ரைட்டு கிடையாதுன்னு சொல்லியாச்சு. யாருக்கு? இல்லெஜிட்டிமேட் சைல்டுக்கு ரைட்டு கிடையாது. இதுதான் நமக்கு லா காலேஜ் சொல்லி கொடுத்தாங்க, இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, வாட் இஸ் திஸ் நான்சென்ஸ்? You are giving share in the self-acquired property of the father. Why not in respect of the ancestral property? And the illegitimate child, enna thappu pannuchu? Yen avanukku vandhu nee kudukka marukkira? Ancestral property, nee share kudu appdi solltaanga. Yerkanave or full bench share kudukkudadunaachu. Ippa innor bench kudu nu sollaachu. Now the matter has been referred to full bench. Full bench ippa theera visarichittu irukkraanga. Adhula ancestral property ku அந்த இல்லெஜிட்டிமேட் சைல்டு ரைட்டு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதாங்கிறது we have to wait till such time. But at present, as per the prevailing Hindu law, illegitimate children are not entitled to get any share in the father's joint family property. Right, all right. இப்ப legitimate childனா father natural guardian, அப்பா அப்புறம் அம்மா. illegitimate childக்கு யாரு? illegitimate child childrenக்கு natural guardian is the mother under section 6b. அப்ப லெஜிட்டிமேட் சில்ட்ரனுக்கு நேச்சுரல் கார்டியன் ஃபாதர், ஃபாதருக்கு அப்புறம் அம்மா. இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனுக்கு நேச்சுரல் கார்டியன் இங்க அம்மா வந்துடுறாங்க, அப்புறம் தான் அப்பா. மதர் ஆப்டர் ஹர் மதர் ஃபாதர். இங்கேயும் அதே அனாலஜி அப்ளை ஆகும். என்ன? இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனோட அம்மா இருக்காங்க,
அவங்க அம்மா வந்து குழந்தைய சரியா கவனிக்கல சரியா பார்க்கல ஆனா அந்த அப்பா பார்த்துக்கிட்டான்னு வச்சுக்காங்க ஈவன் இன் த பிரசன்ஸ் ஆஃப் தி மதர் ஃபாதர் கேன் ஆக்ட் ஆஸ் எ கார்டியன் ஆஃப் தி இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் இந்த கேஸ் ஆஃப் மேரிடு கேர்ள் இங்க கேர்ள்னு சொல்லிட்டான் கேர்ள்னா யாரு மைனர் 18 வயசு நிரம்பாத ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணுக்கு யாரு கார்டியன் அப்பாவா அம்மாவா இங்க என்ன சொல்லிட்டாங்க ஹஸ்பண்ட் இஸ் தி கார்டியன் ஹஸ்பண்ட் இஸ் தி கார்டியன் செக்ஷன் 6C ஆனால் prohibition of child marriage act வந்துருச்சா prohibition of child marriage act என்ன சொல்றான் மைனர் பெண்ண கல்யாணம் பண்ணா அது செல்லாது சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லியாச்சு அந்த ஆக்ட்ல சோ செக்ஷன் 3 வந்து மைனர் கல்யாணம் பெண்ண கல்யாணம் பண்ணா சட்டப்படி செல்லாதுன்னு சொல்லியாச்சு சோ தி prohibition of child marriage act implicitly repeals செக்ஷன் 6C of the Hindu Minority and Guardianship Act 1956 அப்ப மைனர் கேர்ளுக்கு இந்த ஆக்ட்ல வந்து ஹஸ்பண்ட் தான் கார்டியனா இருந்தா சொன்னாலும் ஆஃப்டர் தி அட்வென்ட் ஆஃப் தி ப்ரொஹிபிஷன் ஆஃப் சைல்ட் மேரேஜ் ஆக்ட் ஹஸ்பண்ட் வந்து கார்டியனா இருக்க முடியாது அப்பா தான் கார்டியனா இருக்க முடியும் இதுக்கு ரூலிங் டி சிவகுமார் வெர்சஸ் தி இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் டி சிவகுமார் வெர்சஸ் தி இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் 2011 5CTC 689 சரிமதி மேடம் இட் இஸ் இன் சாட் பாக்ஸ் பிளீஸ் போஸ்ட் இட் இந்த சினிமால வர மாதிரி ஒரு ஸ்லைடு மாதிரி ஒரு நிமிஷம் போட்டு கொஞ்ச நேரம் காமிங்க மேடம் அவங்க சாட் பாக்ஸ்ல நோட் பண்ணிக்கிட்டோம் லெட் தம் நோட் இட் டி சிவகுமார் சார் ஆல்ரெடி போட்டே சார் ஆல்ரெடி போட்டாச்சு அது சாட் பாக்ஸ்ல தான் இருக்கு சார் ஆல்ரெடி ஹேவ் போஸ்ட் ஒரு நிமிஷத்துல போயிடும் ஃபாதர் இறந்த பிறகு அம்மா இல்லை அப்பா வீடோட இருக்கும்லாம் ஆனால் அப்பா வந்து தன்னோட தன் குழந்தைக்கு எந்த விதமான நலனும் செய்யலை குழந்தையோட நலனை பற்றி அவருக்கு அக்கறை இல்லை இஸ் ஆக்டிங் டெட்ரிமெண்டல் டு த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி சைல்டு அப்படின்னா ஈவன் தோ ஃபாதர் இஸ் எ நேச்சுரல் கார்டியன் ஆன் அக்கவுண்ட் ஆஃப் தி ஃபாதர்ஸ் அப்டிக்ஷன் டு ஹிஸ் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி மதர் கேன் ஆக்ட் ஆஸ் எ கார்டியன் சொன்னேன் இல்லையா அதுக்கு ரூலிங் 1999 2SEC 228 கீதா ஹரிகரன் வெர்சஸ் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கீதா ஹரிகரன் வெர்சஸ் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா 1999 2SEC 228 இப்ப நம்ம யார நேச்சுரல் கார்டியன் சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம் யாரெல்லாம் நேச்சுரல் கார்டியனா இருக்க முடியாதுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ப்ராவிசோ அதிலே கொடுத்துருக்காங்க செக்ஷன் 6ல If a person ceased to be a Hindu, நான் ஹிந்துவா பிறந்தேன் ஹிந்துவா வளர்ந்தேன் ஹிந்துவா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் ஹிந்துவா குழந்தை பெற்றுக்கிட்டேன் ஆனா இப்ப நான் வந்து வேற மதத்துக்கு நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னா ஐ கேன் நாட் பி நேச்சுரல் கார்டியன் ஆஃப் மை சன் ஆர் டாட்டர் மைனர் சன் ஆர் டாட்டர் ஸோ a person who is ceased to be a Hindu, அப்படின்னா he cannot be a நேச்சுரல் கார்டியன் அதே மாதிரிதான் அம்மாவும் இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரன் பொறுத்த வரைக்கும் ஹிந்துவா இருந்து வேற கன்வெர்ட் ஆயிட்டாங்கன்னா ஷீ சீஸ் டு பீ நேச்சுரல் கார்டியன் ஆஃப் ஹிஸ் ஹர் இல்லெஜிட்டிமேட் சைல்ட் அடுத்தது ஹூ ஹஸ் கம்ப்ளீட்லி அண்ட் ஃபைனலி ரெனவுன்ஸ்டு த வேர்ல்டு ஹெர்மிட் வனப்பிரஸ்தா காட்டுக்கு போயிட்டான் சொந்தம் வேணாம் ஒரு வேணாம் பிள்ளை குட்டி எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு ஆர் அண்ட் அசட்டிக் சன்னியாசி ஆயாச்சு அப்ப என்ன அவரும் சன்னியாசி ஆனதுக்கு அப்புறம் குழந்தை இருக்குதா குட்டி இருக்குதா ஒன்றும் கிடையாது அப்படின்னா அவங்க தே கேன் நாட் ஆக்ட் அஸ் நேச்சுரல் கார்டியன் ஆஃப் தி மைனர் சைல்டு இதான் ரெண்டு எக்ஸப்ஷன் சீஸ் டு பி ஹிந்து வனப்பிரஸ் ஹெர்மிட் ஆர் அசெட்டிக்
இது நேச்சுரல் கார்டியன் இப்ப வந்து லெஜிட்டிமேட் சைல்டு பார்த்தா இல்லெஜிட்டிமேட் சைல்டு அடாப்டிவ் சைல்டு இருக்கிறாங்கல்ல அப்ப அடாப்டிவ் சைல்டுக்கு யாரு நேச்சுரல் கார்டியன் நேச்சுரல் கார்டியன் இஸ் தி அடாப்டட் ஃபாதர் ஆஃப்டர் ஹிம் அடாப்டட் மதர் தட் இஸ் செக்ஷன் 7 சரி நேச்சுரல் கார்டியன் என்னெல்லாம் பண்ணலாம் எது எதெல்லாம் பண்ணக்கூடாது மைனரை பொறுத்து அதுக்கு செக்ஷன் 8 பவர்ஸ் ஆஃப் தி பவர்ஸ் ஆஃப் நேச்சுரல் கார்டியன் ஹி கேன் டூ எனி ஆக்ட் விச் ஆர் நெசசரி ஆர் ரீசனபிள் அண்ட் ப்ராப்பர் ஃபார் தி பெனிஃபிட் ஆஃப் தி மைனர் மைனருடைய நலனுக்கு எதெல்லாம் உகந்ததோ அத்தனை செயலையும் செய்வதற்கு நேச்சுரல் கார்டியனுக்கு அதிகாரம் இருக்கு அதுல ரெண்டாவது கிளாஸ் 8-2 தான் நேச்சுரல் கார்டியன் ஷல் நாட் வித்தவுட் த ப்ரீவியஸ் பெர்மிஷன் ஆஃப் த கோர்ட் மார்கேஜ் சார்ஜ் டிரான்ஸ்பர் பை சேல் கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் அதர்வைஸ் எனி பார்ட் ஆஃப் தி இம்மோல் ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி மைனர் மைனருடைய சொத்துக்களை நீதிமன்றத்தின் உத்தரவு இல்லாமல் அடமானம் வைக்கவோ சார்ஜ் கிரியேட் பண்ணவோ விற்பனை செய்யவோ எக்ஸ்சேஞ்ச் பரிவர்த்தனை செய்யவோ எந்த விதத்திலையும் பண்ணக்கூடாது அப்ப எந்தெந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் மைனரோட ப்ராப்பர்ட்டி ஒரு டவுட் வருது இல்லை உங்களுக்கு திஸ் ஆக்ட் எக்ஸ்க்ளூட் மைனர் ஷேர் இன் தி ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி கிடையாது ஆன்செஸ்ட்ரல் பண்ணி நீங்க பர்மிஷன் வாங்க வேணா நீங்க பாட்டுக்கு வித்துக்கலாம் அப்ப எதெல்லாம் மைனர் ப்ராப்பர்ட்டி இப்ப மைனர் மைனர் பேர்ல தாத்தா ஒரு சொத்து வாங்குறான்னு வச்சுக்கோங்க அது யாரோட ப்ராப்பர்ட்டி மைனரோட ப்ராப்பர்ட்டி அதை விற்கிறதுக்கு கோர்ட் பெர்மிஷன் வேணுமா வேண்டாமா கட்டாயமா வேணும் அண்டர் செக்ஷன் 8-2 அப்பா இருக்கிறாரு அப்பா வந்து ஒரு செல்ஃப் ஒர்க்கட் ப்ராப்பர்ட்டி இறந்துடுறாரு இறந்ததுக்கு அப்புறம் அந்த அது அந்த சொத்து வந்து யாருக்கு வருது அவரோட மைனர் குழந்தைக்கு வருது அவரோட ஒய்ஃபுக்கு வருது இப்போ ஒய்ஃப் வந்து நேச்சுரல் கார்டியன் அப்பா போயிட்டாரு இப்ப இந்த ஒய்ஃப் வந்து மைனரோட சொத்தை விற்க முடியுமானா விற்க முடியாது ஏன்னா இது பை சக்சஸ்ஸன் டிவால்வ் அப்பான் தி மைனர் மைனரோட சேர அம்மா வந்து அப்பா இறந்ததுக்கு அப்புறம் விற்க முடியாது without permission of the with the permission of the court da she is entitled to sell mortgage பண்ணலாம் அதே மாதிரி குத்தகைக்கு வருதா இருந்தா 5 வருடங்களுக்கு மிகாமல் குத்தகைக்கு விட வேண்டும் இல்ல அப்படினு சொன்னா மைனர் எப்ப மேஜர் ஆவறாரோ அந்த மேஜர் மேஜர் ஆவதுக்கு ஒரு வருஷ கால வரைக்கும் தான் குத்தகை கொடுக்கலாம் அதுக்கு மேல விட கூடாது சரி சார் இப்ப மைனருடைய ப்ராப்பர்ட்டி தான் அது நீதிமன்றத்தின அனுமதி இல்லாம வித்துட்டாங்க அம்மாவோ அப்பாவோ வித்துட்டாங்க வாட் இஸ் தி லீகல் எஃபெக்ட் ஆஃப் தி சேல் தி சேல் இஸ் வாய்டபிள் இட் இஸ் நாட் வாய்ட் அபினிஷியோ தி சேல் இஸ் நாட் வாய்ட் அபினிஷியோ நல்லா புரிஞ்சுக்காங்க கோர்ட் பெர்மிஷனோட தான் வந்து நீங்க மைனோட ப்ராப்பர்ட்டியை விற்கணும் அதான் சட்டம் ஆனா வித்துட்டாங்க அப்ப என்ன பண்ணலாம் கேன் வி செட் தட் தி சேல் இட்செல்ஃப் இஸ் வந்து வாய்ட் Law says it is not void. It is voidable at the option of the minor. Minor enna pannala major aanadhukku apuram 3 varshathila enga appa na minor ah irukkum bodhu sotha vittutaaru with ennoda nalanukkaga vekkila avarudaiya nalanukkaga vittutaaru thappu pannitaaru appdin solli minor can file a suit to set aside the sale nalla purinjukanga minor can file a suit to set aside the sale on the ground that the alienation made by his father during his minority is not for his welfare. He cannot file a suit for declaration that he is the owner of the property and he cannot ask for recovery of portion. Law vandiruchu maarichu. Minor and he can very well impeach the sale itself. He ought to have filed a suit to set aside the sale. On the ground, it is not for any legal necessity, not for his welfare. Father has acted detrimental to my interest. So, any property sold in contravention of Section 8-2 of the Act is voidable and it is not void ab initio. That is Section 8, Subclass 3. கோர்ட் பெர்மிஷன் கொடுக்கணும் எப்ப கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இன் கேஸ் ஆஃப் நெசசிட்டி
ஆர் ஃபார் அன் எவிடன்ஸ் அட்வான்டேஜ் டு தி மைனர். மைனருக்கு சொத்து இருக்கு, மைனர் வந்து 10th கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறார், பிளஸ் டூ முடிச்சுட்டார், காலேஜுக்கு போகணும், எம்பிபிஎஸ் போகணும், பணம் வேணும், யார்கிட்ட போய் கேட்கறது? அப்போ ஒரு சொத்தை விற்கணும் இல்லை சொத்தை அடமான வைக்கணும், அப்போ மைனரோட வெல்ஃபேர். மைனருக்கு உடம்பு சரியில்லை, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் பணம் வேணும், அப்போ என்ன பண்ணலாம்? நீதிமன்றத்தில் போய் மைனர் சொத்தை விற்கிறதுக்கோ அடமானம் வைக்கிறதுக்கோ அனுமதி கேட்கலாம். ஸோ மைனருடைய படிப்பு செலவு, மருத்துவ செலவு, இல்லை மைனரோட நலனுக்கு எது உகந்ததோ அதை செய்யலாம். இப்போ மைனர் பேரில் ஒரு சொத்து இருக்கு, இந்த சொத்தை வித்துட்டு வேற ஒரு ப்ராப்பர்ட்டி நல்ல சொத்து வருது, அதை நான் வாங்குறதுக்கு எனக்கு பெர்மிஷன் கொடுங்க. இன்னைக்கு மைனர் பேரில் இருக்கிற சொத்து இன்னும் 10 வருஷம் ஆனாலும் அதனுடைய மார்க்கெட் வேல்யூ அப்படியே தான் இருக்கும். இந்த சொத்தை நான் வித்துட்டு இன்னொரு நல்ல ரோடு ஓரத்தில் ஒரு இடம் வாங்கினா மார்க்கெட் அதிகமாகிடும், மைனர் மேஜர் ஆனால் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம்? தட் இஸ் ஆல்சோ ஃபார் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர். ஸோ எனி ஆக்ட் விச் இஸ் ஃபார் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர், கோர்ட் கேன் கிராண்ட் பெர்மிஷன் டு செல் மார்க்கெட் தி மைனர்ஸ் ப்ராப்பர்ட்டி. அப்ளிகேஷன் நீங்க போடுறதா இருந்தா இட் மஸ்ட் பி அண்டர் செக்ஷன் 29 ஆஃப் தி கார்டியன் அண்ட் வாட்ச் ஆக்ட் 1890 அப்ளை ஆகும்னு சொல்லியாச்சு. 8(5)ல கார்டியன் அண்ட் வாட்ச் ஆக்ட் ஷல் அப்ளை இன் ரெஸ்பெக்ட் ஆஃப் அப்ளிகேஷன் சீக்கிங் ஃபார் பெர்மிஷன். சரி, எந்த கோர்ட்டு, எந்த கோர்ட்ல போய் பெர்மிஷன் வாங்கணும்? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்னா பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் under section 4 sub class 5 of the guardian and watch act. Guardian and watch act la section 4 sub class 5 la principal district court, additional district court is not a court having jurisdiction to deal with this matter. Additional district court kadaiyadhu, principal district court mattum da jurisdiction. District judge exam eludhuranga nalla manasula nyabam vechukanga. கேள்வி கேட்பாங்க, whether additional district judge is entitled, can entertain application filed under section 29 of the Guardian and Watch Act seeking permission of the court to sell the minor's property. ஆமா, district court தான் சார் சொன்னாருன்னு சொல்லக்கூடாது. District court means only principal district court. பட் ஆனா செக்ஷன் 4A ல ஹைகோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. செக்ஷன் 4A of the Guardian and Watch Act ஹைகோர்ட் has got power. என்ன? பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து வேற கோர்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணுங்க, பண்ணி ஆர்டர் போடுறதுக்கு ஹைகோர்ட் தான் பவர் இருக்கு. பட் நார்மலி அப்ளிகேஷன் சீக்கிங் பர்மிஷன் டு செல் தி மைனர்ஸ் ப்ராப்பர்ட்டி கேன் ஒன்லி பி ஃபைல்ட், கேன் ஒன்லி பி என்டர்டைன் பை தி பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஆஃப் தி கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட். ஸோ நீதிமன்ற செக்ஷன் 6 and 12 ஆஃப் தி ஆக்ட் படி மைனர்ஸ் அன்டிவைடட் ஷேர் இந்த ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு கோர்ட்டு பெர்மிஷன் தேவையில்லை. மற்றபடி மைனரோட சொத்தை விற்கிறதுக்கு நேச்சுரல் கார்டியன் மஸ்ட் அப்டைன் பெர்மிஷன் ஃப்ரம் த கோர்ட். அதுக்கு ரூலிங் மனோகர குமாரி வெர்சஸ் அனிதா 2010 3 CTC page 411 division bench judgment மனோகர குமாரி versus அனிதா. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இப் தி ப்ராப்பர்ட்டி வாஸ் சோல்டு without Balaji you can raise your hand after my session is over, not in the during this intervening period. Minor property is sold without permission of the court, the legal effect is it is voidable. Adukku ruling Viswambar versus Lakshmi Narayan. Viswambar versus Lakshmi Narayan 2001 6 SCC page 163.
2001 6 SEC page 163. நேச்சுரல் கார்டியன் நம்ம பார்த்துட்டோம். நேச்சுரல் கார்டியனா அப்பா, அப்பாக்கு அப்புறம் அம்மா, இல்லெஜிட்மேட் சைல்டு இருந்தால் அம்மா, அம்மாக்கு அப்புறம் அப்பா, அடாப்டட் ஃபாதர், அடாப்டட் சைல்டுக்கு அடாப்டட் ஃபாதர், அப்புறம் அடாப்டட் மதர், எல்லாம் பார்த்தாச்சு. ஹூ இஸ் எ டெஸ்டமெண்ட்ரி கார்டியன்? டெஸ்டமெண்ட்ரி கார்டியன்னா யாரு? அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இதை டீல் பண்ணுறது தான் செக்ஷன் 9. இந்த செக்ஷன் 9 படி நேச்சுரல் கார்டியன் இருக்கிறார் அப்பா, அவர் என்ன பண்ணா, ஹி இஸ் என்டைட்டில் டு எக்ஸிக்யூட்டிவ் வில், அப்பாயிண்டிங் சோ அண்ட் சோ ஆஸ் கார்டியன் ஆஃப் ஹிஸ் மைனர் சன் ஆர் டாட்டர் ஆஸ் தி கேஸ் மே பி. பில்லு மூலியமா கார்டியனா அப்பா வந்து அப்பாயிண்ட் பண்ணலாம். அம்மாவை அப்பாயிண்ட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அம்மா இருக்கும் பொழுதே வேற ஒருத்தரை தேர்ட் ஆர் ஃப்ரெண்டா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், சகோதரியா இருக்கலாம், யாருக்குமே என்ன ஒரு உயிர் எழுதலாம். இன்னும் என் சொத்தை வந்து நான் இறந்துட்டேன், என்னோட மைனர் குழந்தை கார்டினா இருந்து இந்த சொத்தை நீ வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி எழுதலாம். ஆனா அவங்க அம்மா அந்த ஃபாதர் வந்து உயில் எழுதி வச்சுட்டு அவங்க பண்டாட்டிக்கு முன்னாடி இறந்து போயிட்டான்னு வச்சுக்காங்க, அந்த உயில் வந்து எஃபெக்டுக்கு வராது. நல்லா புரிஞ்சுக்காங்க. ஒரு அப்பா உயில் எழுதுறாரு தன் தம்பியை வந்து தன்னோட குழந்தைகளுக்கு கார்டியனா அப்பாயிண்ட் பண்ணி, அவர் பொண்டாட்டி இருக்கிறாங்க, பொண்டாட்டியா கார்டியனா போடல. நல்லா புரிஞ்சுக்காங்க. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் வில்லு ஆட்டோமேட்டிக்கா ஃபோர்ஸுக்கு வருமா வராதா? அப்ப ஃபோர்ஸுக்கு வந்தா யாரு கார்டியன்? அவளுடைய தம்பி தான் அந்த குழந்தைக்கு கார்டியன். ஆனா இங்க என்ன சொல்றான்னா, மனைவி இறப்பதற்கு முன்பே கணவன் உயில் மூலியமா தன்னுடைய தம்பிய கார்டினா போட்டு இறந்துட்டானா, அந்த வில்லு வந்து எஃபெக்டுக்கு வராது. ஏன்னா அம்மா இருக்கிறா, அம்மா யாரு? நேச்சுரல் கார்டியன். சோ நேச்சுரல் கார்டியன் பவர் கேன் நாட் பி கட்ரைடு. லா ப்ரொடெக்ட் தி பவர் ஆஃப் தி நேச்சுரல் கார்டியன். அம்மா இருக்கிறாங்க, அம்மா இறந்துடுறாங்க, எந்த விதமான திரும்ப எழுதாம வில்லு மூலமா கார்டியனா அவங்க எழுதாம இறந்துட்டாங்கன்னா, அப்பதான் அந்த அம்மாவோட ஹஸ்பண்டோட வில்லு ஆட்டோமேட்டிக்கா வில் பி ரிவைவ்டு. நல்லா புரிஞ்சுக்காங்க. டெஸ்டமெண்ட்ரி கார்டியன் பை வில், எ ஹிந்து கேன் அப்பாயிண்ட் ஹிஸ் பிரதர், சிஸ்டர் ஆர் ஃப்ரெண்ட், எனி ஒன் ஆஃப் தெம் ஆஸ் தி கார்டியன் ஆஃப் ஹிஸ் மைனர். But so long as his wife is alive, that will after his demise will not take effect. It will take effect after the demise of his wife, provided wife has not made any testamentary disposition appointing somebody else as the guardian. இந்த இடத்துல ஒரு ப்ராப்ளம் வரும். அப்பா வந்து தன்னோட தம்பிய கார்டியனா போட்டிருக்கிறாரு, இறந்துட்டாரு, அவங்க அம்மா இருக்கிறாங்க, அம்மா நேச்சுரல் கார்டியன் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா என்ன பண்றாங்க, தான் பையனுக்கு தம்பி அப்பா புருஷனோட தம்பினா என்ன குழந்தைனாராமா, குழந்தைனார் குழந்தைனார் சரிப்பட்டு வரமாட்டான், தான் தங்கச்சியை கார்டியனா போறேன்னு சொல்லிட்டு ஒரு உயில் மூலமா எழுதுறாங்க. அப்பாவோட உயில் படி சித்தப்பா வந்து கார்டியன், அம்மாவோட உயில் படி சித்தி கார்டியன். இப்ப யார் கார்டியனா அப்பாயிண்ட் பண்ணலாம்? இந்த இடத்துல தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர் சைல்டு இஸ் ஆஃப் தி பிரைம் கன்சிடரேஷன். இப்ப கோர்ட் வில் டிசைட், டெஸ்டமெண்ட் கார்டியனா இருந்தா கூட யார் அப்பாயிண்ட் பண்ணலாங்கிறது இட் இஸ் ஃபார் தி கோர்ட் டு டிசைட் பை டேக்கிங் இன்டு கன்சிடரேஷன் ஆஃப் தி அட்டெண்டிங் சர்க்கம்ஸ்டன்சஸ், தி வெல்ஃபேர் ஆஃப் தி சைல்டு, தி ஃபாதரோட அந்த தம்பியோட குவாலிஃபிகேஷன், இந்த அம்மாவோட தங்கச்சியோட குவாலிஃபிகேஷன், இதெல்லாம் டிசைட் பண்ணி தான் கோர்ட் வில் டிசைட்.
அப்ப ஹிந்து விடோ ஆட்டோமேட்டிக்கலி இஸ் என்டைட்டில் டு ஆக்ட் அஸ் எ நேச்சுரல் கார்டியன். அப்ப நேச்சுரல் கார்டியன்னா ஃபாதர், ஃபாதருக்கு அப்புறம் மதர். ஹிந்து விடோ, ஹிந்து மதர் இஸ் என்டைட்டில் டு ஆக்ட் நேச்சுரல் கார்டியன் ஆஃப் த மைனர் சில்ட்ரன். எப்போ when the father is disentitled to act as such. நான் சொன்னேன் ஏற்கனவே அப்பா வீடோடு இருக்கிறாரு, அப்பாவோட நடவடிக்கை சரியில்லை, சீட்டாடுறாரு, குடிக்கிறாரு, பல பெண்களோட சகவாசம் வச்சிருக்கிறாரு, அந்த மாதிரி இருந்தா தட் டிஸ்என்டைட்டில்ஸ் தி ஃபாதர் டு ஆக்ட் ஆஸ் எ நேச்சுரல் கார்டியன். அப்ப ஏ ஹிந்து ஃபீமேல் கேன் ஆக்ட் ஆஸ் எ நேச்சுரல் கார்டியன் ஆஃப் தி மதர் சைல்டு. So, a Hindu mother is also entitled to appoint any person by will as guardian of his minor. Illegitimate children apartha varaikku mother is the natural guardian. Natural mother illegitimate children apartha varaikku avanga yaaru varana guardian appoint panni will eludalam. ஒரு மைனர் இருக்கிறான், அவனுக்கு 15 வயசு, அப்பா அம்மா இறந்து போயிட்டாங்க, இன்னொரு கடைசி குட்டி பையன் இருக்கான் தம்பி, அவனுக்கு 1 வயசு. வெதர் தி ஃபர்ஸ்ட் சன், மைனர் சன், வெதர் ஹீ கேன் ஆக்ட் அஸ் அ கார்டியன் ஆஃப் ஹிஸ் மைனர் பிரதர், நோ. எ மைனர் ஷல் பி இன்காம்பிடன்ட் டு ஆக்ட் அஸ் கார்டியன் ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி ஆஃப் எனி மைனர், தட் இஸ் செக்ஷன் 10. இது இந்த இது மாதிரி power agent cannot appoint another person as his power agent. Delegatus non potest delegate varudhu illaya, andha maari you are a minor, how can you act as a guardian of another minor? Adutathu de facto guardian power paakanum illaya. De facto guardian na yaaru? De jure guardian na natural guardian, father and mother. Avanga amma appa illa, appo na yaaru? Next friend, அவங்களுடைய that is section 11. இப்ப அப்பா உயிரோடு இருக்கிறாரு, அம்மா இல்ல, அம்மாவோட அம்மா இருக்காங்க, மேட்ரனல் கிராண்ட் மதர். மேட்ரனல் கிராண்ட் மதர் யாரு? டி ஃபேக்டோ கார்டியன். ஃபாதர் டி ஜூர் கார்டியன். இப்போ ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை, யார் அப்பாயின் பண்ணலாம்? நேச்சுரல் கார்டியன் ஃபாதர் இருக்கிறாரு, அம்மா இல்லை, அம்மாவோட அம்மா இருக்கிறாங்க, தன்னோட மாமியார் தான் வந்து டி ஃபேக்டோ கார்டியன் அப்படி மைனர்னு சொல்றாங்க அவங்க. அப்போ வந்து யார் அப்பாயின் பண்ணலாம்? அப்போ கோர்ட் வில் கன்சிடர் வெதர் தி ஃபாதர் de jure guardian, natural guardian, is acting for the welfare of the minor, or whether his act is detrimental to the interest of the minor. பார்த்துட்டு father உயிரோடு இருக்கும் பொழுதே de facto guardian guardian appoint பண்றதுக்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு. பல்சூரி ஹனுமயம்மா versus டாடி கமலா, கோட்டிலிங்கம், 2001, 8 SCC. Page 552. So, minor oda property, natural guardian vandu court nudiya permission oda dhaan vikkanum, section 8. அப்படி கோர்ட் பெர்மிஷனோட இல்லாம வித்துட்டா அது வந்து வாய்டபிள் அட் தி ஆப்ஷன் ஆஃப் தி மைனர்.
மைனர் மேஜர் ஆனதுக்கு அப்புறம் 3 வருஷத்துக்குள்ள அந்த கிளைம் செல்லாதுன்னு கோர்ட்ல கேஸ் பண்ணலாம், அது செல்லும். இப்ப டிஃபேக்டோ கார்டியன் கோர்ட் பெர்மிஷன் இல்லாம ஒரு சொத்தை வித்துட்டா, தட் டிரான்சாக்ஷன் தட் சேல் இஸ் வாய்ட் அப் இனிஷியோ, இட் இஸ் நாட் வாய்டபிள், இட் இஸ் அகைன்ஸ்ட் தி ஸ்பிரிட் ஆஃப் செக்ஷன் 11 ஆஃப் தி இந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956. இதுக்கு ரூலிங் மாதே கவுடா வெர்சஸ் அங்கே கவுடா 2002, 1 SEC, page 178. So minor can just ignore the sale affected by the defect of guardian which was made without permission of the court. So section 6 la excluding minors share in the joint family property paathom, adhe maari section 12 la portha varaikkum மைனரோட அன்டிவிடட் இன்ட்ரெஸ்ட் ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கார்டினா யாரும் அப்பாயிண்ட் பண்ண கூடாது, கோர்ட்டுக்கு அதிகாரம் இல்ல. ஏன்? கர்த்தா இஸ் தி கர்த்தா வில் டேக் கேர் ஆஃப் தி மைனர் ஷேர். அதனாலதான் மைனர்ஸ் அன்டிவிடட் இன்ட்ரெஸ்ட் இன் தி ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி தேர் கேன் நாட் பி எனி கார்டியன். சோ தி லாஸ்ட் செக்ஷன் செக்ஷன் 13 welfare of minor to be paramount consideration. Welfare of the minor is the paramount consideration. Then welfare of the minor enna yardstick. It is the desire, interest, and welfare of the minor which is the crucial and ultimate consideration that must guide the determination of required to be made by the court. இப்ப இது நான் உங்களுக்கு ஒரு புரியற மாதிரி சொல்றேன். வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர்னா என்ன? Shioli Hadi versus Sumanta Das. இப்ப ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை வந்துருச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை. ஃபாதர் சொல்றாரு, ஐ ஆம் தி நேச்சுரல் கார்டியன், ஐ ஆம் என்டைட்டில் டு டேக் கஸ்டடி ஆஃப் தி மைனர் சைல்டு அப்படின்னு சொல்றாரு. அம்மா என்ன சொல்றா? நோ நோ நோ, இவன் வந்து புதுசா என்னையே ரொம்ப கொடுமைப்படுத்தினான், என்ன கொடுமைப்படுத்தினா என் பிள்ளையும் கொடுமைப்படுத்த மாட்டாங்கிறது என்ன நிச்சயம், அவன் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்குவான், அதனால என் குழந்தை அவங்ககிட்ட இருந்தா சரியா இருக்காது, எங்கிட்ட தான் வளரணும், வேணா நீங்க குழந்தைய கேட்டு பாருங்க அப்படிங்கிறாங்க. இப்ப கோர்ட் வந்து பார்க்கும், அப்பா என்ன பண்றாரு? சேபர் ஆக்சன். அப்பா வந்து ஒரு பெரிய பிசினஸ் மேன், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். ஸோ அவருக்கு வசதி வாய்ப்பு நல்லா இருக்கு, அந்த குழந்தைய தான் விரும்புகிற இடத்துல ஊட்டிலேயோ கொடைக்கானல்லையோ கான்வென்ட்ல நல்லா படிக்க வைக்கணும். அம்மா வந்து ஒரு சாதாரண ஒரு ஏழைன்னு வச்சுக்கணும், இதை லவ் பண்ணிக்கலாம்னு மட்டும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஏழை, அந்த அம்மானாலும் படிக்க வைக்க முடியாது குழந்தைய, ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்க முடியும். குழந்தைய கேட்டா யார்ட்டமா இருக்கான், நான் அம்மாட்ட தான் இருப்பேங்குது குழந்தை. குழந்தைக்கு 10 வயசு, நான் அம்மா விட்டு போக மாட்டேன், அம்மாட்ட தான் நான் இருப்பேன். எஸ் எஸ், அசோக் பூஷன் பெஞ்ச், அசோக் பூஷன் பெஞ்ச். சோ இப்ப கோர்ட் என்ன பண்ணும், கோர்ட் will take care of the welfare of the child. யார் கஸ்டடியில் இருந்தா கோர்ட் வந்து யாரோட கஸ்டடியில் இருந்தா குழந்தைக்கு நலனா இருக்கும், குழந்தைக்கு எது நல்லது,
அது பார்க்கணும் இல்லையா. அப்ப அப்பா பணக்காரன் தான் கண்ணை மூடிட்டு குழந்தை வந்து அப்பாட்டு தான் கொடுக்கணுமா, அது மாதிரி சட்டம் சொல்லல. அம்மா கஞ்சி குடிச்சா கூட குழந்தை நல்லபடியா வளர்ப்பா, பப்ளிக் ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல வளர்த்தா இருக்கலாம். ஆனா குழந்தையுடைய குழந்தைக்கு எது நல்லது அப்படின்னு பார்க்கணும். இந்த கேஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை. ஹஸ்பண்ட் வந்து நல்லா வசதியா இருக்கிறான், குழந்தை வந்து ஜாம்செட்பூர்ல ஒரு ஸ்கூல் நல்ல ஸ்கூல்ல தான் படிக்குது, குழந்தை வந்து அம்மாட்ட இருக்கு. இவன் என்ன பண்ண, கஸ்டடி கேட்கறான், குழந்தை கஸ்டடி எனக்கு கொடுங்க, நான் நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறேன். குழந்தைய கூப்பிட்டு கேட்கறாங்க, நான் அப்பாட்ட போக மாட்டேன், அம்மாட்ட தான் இருப்பேங்குது. உடனே இவர் என்ன பண்றான், எனக்கு கஸ்டடி வேணாம், நான் கஸ்டடியே கேட்கலையா, ஐ மே பி பெர்மிட்டட் டு எஜுகேட் மை சைல்ட் மை டாட்டர் அட் ஊட்டி கான்வென்ட், ஊட்டி நல்ல கான்வென்ட், அங்க நான் வந்து படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். கோர்ட் வந்து என்ன பண்றாங்க, இந்த மாதிரி சமயத்துல குழந்தை வந்து அம்மாட்ட இருக்கணுங்குது, ஆனா அம்மாவுக்கு அவ்வளவா வசதி இல்லை, அப்பங்கார நல்லா வசதியா இருக்குன்னா பொண்ணை வந்து ஊட்டில படிக்க வைக்கணுங்கிறாரு. இப்ப என்ன பண்ணலாம், கோர்ட் என்ன பண்ணுது, ரிப்போர்ட்டை கேட்குது. அந்த குழந்தை படிக்கிற ஸ்கூல் ஜாம்செட்பூர்ல படிக்கிற ஸ்கூல்ல அந்த பிரின்சிபல் இருந்து ஒரு ரிப்போர்ட்டை கேட்குது. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த பொண்ணு வந்து ஆவரேஜ் ஸ்டூடெண்ட், மார்க் வந்து 50% தான் எடுக்கிறா, பட் அவர் பர்சனலாக இன்ட்ராக்ட் பண்ணி பேசினா வெரி இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறா, ஏன் இது மார்க் மார்க் கம்மியாக எடுக்கிறேன்னா வீட்டில் எப்போ பார்த்தாலும் அம்மா வந்து அப்பாட சண்டைனால யார்ட்டையுமே சரியாக பேசுறது இல்லை, தூங்குறது இல்லை, சரியாக சாப்பாடு போடுறது இல்லை, அதே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, சண்டை போடுறாங்க அப்படின்னு பொண்ணு சொல்லுது. அப்போ அந்த ஒரு சிச்சுவேஷன், அந்த அட்மாஸ்பியர் வந்து ஒரு கன்ஃபியூசிவா இல்லை. அப்ப குழந்தை வந்து ஊட்டியில படிச்சா நல்லா இருக்கும், அப்ப குழந்தையோட கஸ்டடி வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். அப்ப ஊட்டியில குழந்தை படிக்க வைக்கிறாங்க, கோர்ட் உத்தரவு போடுது, அந்த ஊட்டி பிரின்சிபல் வந்து ரிப்போர்ட் கேக்குறாங்க, பொண்ணு நல்லா படிக்கிறா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்து. இப்ப இந்த இடத்துல வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர் சைல்டு முக்கியமா இல்லையா? குழந்தை அந்த காலத்துல ஆப்பிள் டெஸ்ட்னு பேரு, இல்லை பிரிட்டிஷ் பேர் இல்லை, ஆப்பிள் டெஸ்ட்னு பேரு. குழந்தைக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கையில வந்து ஆப்பிளும் இன்னொரு கையில காசு வச்சிருப்பாங்க, உனக்கு எது வேணும்னு கேட்பாங்க. குழந்தை ஆப்பிள் எடுத்ததுன்னா அது சின்ன சைல்டு தான், அதுக்கு வந்து இஸ் நாட் எனி இன்டெலிஜென்ஸ், இன்னும் வளரல அதுக்கு அப்படின்னு சொல்லலாம். When the child is capable of having some intelligence, அப்படின்னு சொன்னா அதை வந்து கூப்பிட்டு கேட்பாங்க, அப்பா இருக்கியா அம்மா இருப்பியான்னு கேட்பாங்க. அம்மாட்ட தான் குழந்தை இருந்து வளரணும் அப்படின்னு சொன்னா நோ டவுட் தப்பு கிடையாது, வளரலாம். பட் அந்த குழந்தையுடைய எதிர்காலம், அந்த குழந்தையுடைய கல்வி, இதெல்லாம் கோர்ட்டு பார்க்கும் பொழுது அம்மாட்ட இருந்து பிரிச்சு ஊட்டி ஸ்கூல்ல படிச்சாதான் அந்த குழந்தை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஹைகோர்ட் என்ன பண்றாங்க, கோர்ட் ஹஸ் டைரக்டட் த சைல்ட் டு ஸ்டடி அட் ஊட்டி. சுப்ரீம் கோர்ட் போகும்போது சுப்ரீம் கோர்ட் ஹஸ் ஆல்சோ கன்ஃபார்ம்டு தி ஆர்டர் ஆஃப் தி ஹைகோர்ட். That is the case reported in 2019-7 SEC, page 490. So why I am accentuating this point again and again? So far as the custody of the minor child is concerned, the first and paramount consideration is the welfare of the minor. Minor's welfare தான் முக்கியம். அப்பாவோட நலன் முக்கியம் கிடையாது, மதரோட நலன் முக்கியம் கிடையாது. Welfare of the minor alone is the prime criteria. இதுக்கு ruling Gayatri Bajaj versus Jitan Balla 2012-12 SEC, page 471. So இதுதான் மொத்தம் 13 section தான், Hindu Minority and Guardianship Act
1956. ஜஸ்ட் உங்களை ரெஃபரன்ஸ் பண்ணிடுறேன். ஆஃப்டர் சம்மிங் அப் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தி ஹிந்து மைனாரிட்டி அண்ட் கார்டியன்ஷிப் ஆக்ட் 1956ங்கிறது இட் அப்ளைஸ் டு ஹிந்துஸ். இட் இஸ் இன் அடிஷன் டு தி கார்டியன் அண்ட் வாட்ஸ் ஆக்ட் 1890 அண்ட் நாட் இன் டெரோகேஷன் டு தி கார்டியன் அண்ட் வாட்ஸ் ஆக்ட் 1890. முதல் அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஹிந்துனா யாரு? பை ரிலீஜியன், பை பர்த் ஹிந்துவா பிறந்துட்டான் அவன் ஹிந்து. புத்திஸ்ட் ஹிந்து, ஜெயின் ஹிந்து, சீக் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன், பார்சி, ஜூஸ் பை ரிலிஜன், அவங்க எல்லாமே ஹிந்துஸ் கிடையாது. லெஜிட்டிமேட் இல்லெஜிட்டிமேட் சைல்டு, ரெண்டு பேர் பேரண்ட் ஹிந்துவா இருந்தா அந்த குழந்தையும் வந்து ஹிந்து தான். லெஜிட்டிமேட் இல்லெஜிட்டிமேட் சைல்டு, யாராச்சும் ஒருத்தர் வந்து ஹிந்துவா இருந்து அந்த குழந்தை ஹிந்து மத பழக்க வழக்கப்படி வழங்கப்பட்டிருந்தால் தட் சைல்டு இஸ் ஹிந்து. கன்வெர்ட், மத்த மதத்திலிருந்து கன்வெர்ட் ஆனவங்க, இந்து மதத்திலிருந்து போயிட்டு திரும்ப இந்து மதத்தை ரீ கன்வெர்ட் ஆனவங்க, அவங்களும் ஹிந்துஸ். ஷெட்யூல் ட்ரைப் ஆர்டிகல் 366(25)ல சொல்ற மாதிரி அவங்களுக்கு இந்த ஆக்ட் அப்ளை ஆகாது. ரெமினிசன்ஸ் ஆஃப் தி யூனியன் டெரிட்டரி ஆஃப் பாண்டிச்சேரிக்கு அப்ளை ஆகாது இந்த ஆக்ட். அப்புறம் டெஃபினேஷன்ல மைனர்னா ஹூ ஹஸ் நாட் அட்டைன்ட் தி ஏஜ் ஆஃப் 18 இயர்ஸ். கார்டியன்னா நேச்சுரல் கார்டியன், கார்டியன் அப்பாயின்ட் பை த வில்லு, அதாவது டெஸ்டமெண்ட்ரி கார்டியன், கார்டியன் அப்பாயின்ட் பை தி கோர்ட், கார்டியன் ஆட் ரிட்டம், இல்லாட்டி எனி அதர் பர்சன் எம்பவர்ட் டு ஆக்ட் ரிலேட்டிங் டு எனி கோர்ட் ஆஃப் வார்ஸ். நேச்சுரல் கார்டியன்னா செக்ஷன் 6 படி ஃபர்ஸ்ட் அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் அம்மா. ஆஃப்டர்னா என்ன அர்த்தம்னா, அப்பா இறந்ததுக்கு அப்புறம்னு அர்த்தம் கிடையாது. அப்பா தன் கடமையிலிருந்து தவறிவிட்டால், தன் குடும்பத்தை பேணி காக்காவிட்டால், தன்னுடைய குழந்தையின் நலனுக்கு எதிராக செயல்பட்டால், அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அம்மா வந்து நேச்சுரல் கார்டியனா இருக்கலாம். இல்லெஜிட்டிமேட் சில்ட்ரனை பொறுத்த வரைக்கும் அம்மா தான் நேச்சுரல் கார்டியன். மைனர் கேர்ளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நேச்சுரல் கார்டியன் ஹஸ்பண்ட் தான், பட் இட் இஸ் இம்ப்ளைட்லி ரிப்பீல்டு பை தி புரோகிபிஷன் ஆஃப் சைல்டு மேரேஜ் ஆக்ட். ஒரு இந்து வந்து மற்ற மதத்துக்கு கன்வெர்ட் மாறிட்டான்னா அவன் வந்து ஹிந்து கிடையாது, இந்த ஆக்ட் அப்ளை ஆகாது. அதே மாதிரி தேசாந்திரி, சன்னியாசி, வனப்பிரஸ்தா, இது மாதிரி ஹெர்மிட் ஆர் அசெட்டிக் ஆனவங்களுக்கு வந்து தே ஆர் நாட் கேனாட் ஆக்ட் அஸ் எ நேச்சுரல் கார்டியன் ஆஃப் தி மைனர் சைல்ட். இன்னொன்னு, ஃபாதர் அண்ட் மதர் டூ நாட் இன்க்ளூட் ஸ்டெப் ஃபாதர் அண்ட் ஸ்டெப் மதர். ஸோ ஸ்டெப் ஃபாதர் ஆர் ஸ்டெப் மதர் கேனாட் ஆக்ட் அஸ் நேச்சுரல் கார்டியன். பவர்ஸ் ஆஃப் நேச்சுரல் கார்டியன், நேச்சுரல் கார்டியன் கேன் டூ எனி ஆக்ட் விச் இஸ் benefit to the minor child, but they can get permission before selling, mortgaging, charging, leasing the property exceeding 5 years. But if any sale is made without getting permission from the court, the sale is voidable at the option of the minor child. Minor can impeach the sale after attaining majority within a period of 3 years from the date of his, from the date when he attained majority. Court means only district court. Additional district court cannot entertain an application under the Guardian and Wards Act. Testamentary guardian. Father can appoint any person as guardian of his minor. That will take effect after the demise of mother, his wife, provided mother has not appointed any other person as guardian. A Hindu widow is entitled to act as a natural guardian. Hindu mother is also entitled to act as a natural guardian, provided the father is disentitled to act as such. In respect of illegitimate children, Hindu mother is entitled to appoint any person as guardian by way of will. Minor cannot act as a guardian of another minor. De facto guardian cannot sell the property of the minor without the permission of the court. If any such sale is made, the same is void. Void ab initio. So there cannot be any guardian in respect of the minor's undivided interest in the property. And the welfare of the minor is the paramount consideration so far as the custody of the minor is concerned. That's all. Adutthathu, Guardian and Wards Act 1890.
Guardian, Guardians and Watch Act 1890. This act contains 51 sections. This act contains 51 sections. சைல்டு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி கிடையாது, ஒரு கமோடிட்டி கிடையாது. இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஒய்ஃப் இஸ் நாட் தி ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி ஹஸ்பண்ட். ஸ்டக் டவுன் பண்ணிட்டாங்களா இல்லையாப்பா ஹைகோர்ட்ல, சுப்ரீம் கோர்ட்ல, அடல்ட்ரி. அதே மாதிரி சைல்டு இஸ் நாட் எ ப்ராப்பர்ட்டி ஆர் கமோடிட்டி. அந்த சைல்டு குழந்தை இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் லவ், அஃபெக்ஷன், சென்டிமெண்ட்ஸ் அண்ட் அப்ளைங் ஹியூமன் டச் ஹேஸ் டு பி அப்ளைட். 2008 9 SEC page 413 The Guardian and Watch Act 1890. So father being a natural guardian can continue to be the natural guardian unless he is unfit to be a guardian. அது இருக்கிற வரைக்கும் நேச்சுரல் கார்டியன் அன்ஃபிட்டா இல்லாம ஃபிட்டா இருந்து இருக்கிற வரைக்கும் கோர்ட் ஹேஸ் நோ பவர் டு அப்பாயிண்ட் எனி அதர் பர்சன் ஹேஸ் கார்டியன் ஆஃப் தி மைனர். அத்தார் ஹுசேன் வெர்சஸ் சையத் சிராஜ் அகமத் ஃபேன் போடுமா லேடியாசி போடுங்க. அத்தார் ஹுசேன் ஆர் சையத் சிராஜ் அகமத் 2010 2 SEC 654. Guardian's Watch Act is applicable to Muslims, Christians, and also Hindus. The definition la minor na yaarna, minor who is deemed not to have attained majority under the Indian Majority Act. So Indian Majority Act la ஏஜ் லிமிட் வந்து 18 நாட் 21. முன்னாடி 21 இருந்துச்சு, இப்ப 18. வார்னா யாருன்னா அந்த மைனருக்கு அவருக்கும் இல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு கார்டியன் இருந்தா ஈஸ் அ வார். மைனருக்கு கார்டியனா இருந்தாங்களா அந்த குழந்தைக்கு பேர். சோ செக்ஷன் 4-5 படி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் மீன்ஸ் ஒன்லி பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். ஹைகோர்ட்டுக்கு தான் செக்ஷன் 4A படி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து அடிஷனல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கோ வேற கோர்ட்டுக்கோ அந்த கேஸ் வந்து டிரான்ஸ்பர் பண்ண முடியும். இதுக்கு ரூலிங் வந்து ஸ்ரீஷா நாத் மாலிக் வெர்சஸ் அருண் குமார் AR 2010 கல்கட்டா பேஜ் 26. இது மோர் ஆர் லெஸ் நீங்க ஆர்டர் 32 ஆஃப் சிபிஸ் இருக்குல்ல, சூட் பை ஆர் அகேன்ஸ்ட் மைனர், சூட் பை ஆர் அகேன்ஸ்ட் மைனர் இருக்கு இல்லையா ஆர்டர் 32, அதில் அப்படியே எடுத்து படிச்சு பார்த்தீங்கனாலே எப்பெல்லாம் வந்து கார்டியனா வந்து யார் யார் அப்பாயின்ட் பண்ணலாம், கோர்ட்டு வந்து கேஸ் எப்போ போட முடியும், அந்த கார்டியனுக்கு பவர் என்ன, நேச்சுரல் கார்டியனுக்கு என்ன பவரு, வந்து எப்பப்பெல்லாம் வந்து செக்யூரிட்டி வாங்கணும், செக்யூரிட்டி வந்து பாண்டு வந்து நேச்சுரல் கார்டியன் வாங்கலாமா வாங்க வேண்டாம், யார்கிட்ட வாங்கணும், டிஃபேக்ட் கார்டியன் ஆர் எனி பர்சன் அப்பாயின்ட் கார்டியன் பை த கோர்ட் அவங்ககிட்ட இருந்து ஒரு செக்யூரிட்டி பாண்டு வாங்கலாம், இதெல்லாம் அதில் இருக்கு. அதே மாதிரி தான் இதுலேயும் வரும். ஒருத்தர் வந்து மென்டலி இல், மென்டலி இல், அவர் மைனரா இருக்கலாம் மேஜரா கூட இருக்கலாம், அவருக்கு கார்டியனா அப்பாயின் பண்ணணும், எந்த ஆக்ட்ல வந்து போடுறது, கார்டியன் அண்ட் வாட்ச் ஆக்ட்ல போட முடியுமான்னு கேட்டா போடக்கூடாது, அதுக்குன்னு ஒரு ஆக்ட் வந்தாச்சு,
மென்டல் ஹெல்த் ஆக்ட் 1987. மென்டல் ஹெல்த் ஆக்ட் 1987 படி தான் நீங்கள் மென்டலி இல் பர்சனுக்கு யூ கேன் சீக் அப்பாயின்மெண்ட் ஆஃப் கார்டியன். அப்பா அம்மாக்கு சண்டை போட்டு குழந்தை வந்து அப்பாட்ட ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ இருந்துச்சுன்னு வச்சுக்கோம். திரும்ப இந்த அம்மா வந்து குழந்தை எங்கிட்ட கஷ்டப்பட்டு கேட்கறாங்க. அதே மாதிரி அப்பா அம்மாவுக்கு பிரிஞ்சு அம்மாட்ட அந்த குழந்தை ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வளர்ந்துருச்சு இருந்துருச்சு. அப்பா வந்து நான் தான் நேச்சுரல் கார்டன் சொல்லி கஸ்டடி கேட்கறாரு. அப்ப ஒரு கன்சிடரபிள் லாங் பீரியட்ல ஒரு குழந்தை அப்பாட்டையும் அம்மாட்டையும் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அண்டர் தி கைஸ் ஆஃப் நேச்சுரல் கார்டன் கஸ்டடி கேட்கறாரு அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாதுங்கிறதா சட்டம், அதான் ரூலிங் வந்து கேசவ் ஆர் தாக்கூர் வெர்சஸ் சுச்சிபாய் 2005 9 SEC page 424. நான் தான் நேச்சுரல் கார்டன் என்னதான் அப்பாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபாதர் கேட்டாலும் வெல்ஃபேர் ஆஃப் தி மைனரா இருக்கும் பொழுது ஹிஸ் ரிக்வெஸ்ட் கேன் பி ரெஃப்யூஸ்ட். கௌரவ் நாக்பால் வெர்சஸ் சுமேதா நாக்பால் 2009 1 SEC page 42. ஸோ இந்த கார்டியன் அண்ட் வாட்ஸ் ஆக்ட் படி ஃபாதர் தான் நேச்சுரல் கார்டியன் அன்டில் ஹி இஸ் ஃபவுண்ட் டு பி அன்ஃபிட். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவர் வந்து அன்ஃபிட்டா இல்லாத வரைக்கும் அவர் தான் கார்டியன். கோர்ட் வில் நாட் அப்பாயின்ட் எனி பர்சன் அஸ் கார்டியன். இதுக்கு ரூலிங் 2009 7 SEC page 322. ஜீவா பக்கத்தில் ஃபேன் போட்டு உட்காந்து 2009 7 SEC page 322. அப்பாக்கு அம்மா அப்பா பிரிஞ்சிடுறாங்க, அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, அதே மாதிரி அப்பா அம்மா பிரிஞ்சிட்டாங்க, அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதனால வெதர் த ரீமேரேஜ் இஸ் எ கிரவுண்ட் டு டினை தி கஸ்டடி ஆஃப் த சைல்டு, நோ. ரீமேரேஜ் இஸ் நாட் எ கிரவுண்ட் டு டினை தி கஸ்டடி ஆஃப் தி சைல்டு. 2010 2 SEC page 654. இப்ப கோர்ட் வந்து அப்பாட்ட தான் அந்த குழந்தை வளரணும்னு சொல்றாங்க, இல்ல அம்மாட்ட தான் அந்த குழந்தை வளரணும்னு சொல்றாங்க. அதனால இப்ப அப்பாட்ட குழந்தை வளருது, அம்மா வந்து அந்த குழந்தை போய் பார்க்கவே கூடாதா? அம்மாட்ட தான் குழந்தை வளருது, அப்பா போய் அந்த குழந்தை போய் பார்க்கவே கூடாதா? They have got right, that right is known as visitation right. And the visitation right cannot be denied. 2010 11 SEC page 730. சுமனா பாசில் வெர்சஸ் நீரஜ் பாசில் 2010 11 SEC page 730. இப்ப ஒரு மதர் சொல்றாங்க வந்து மைனர் கேர்ள் இருக்கா, 5 வயசு வரைக்கும் என்கிட்ட இருக்கலாம்னு சொல்லிட்டீங்க, 5 வயசுக்கு அப்புறம் அப்பாட்ட தான் போகணும்னு சொல்றீங்க, நாளைக்கு அந்த பொண்ணு இன்னும் 2-3 வருஷத்துல 10 வயசு ஆகும்போது வயசுக்கு வந்துருவாளு, வயசுக்கு வந்த பொண்ணுக்கு யாரு தேவை? அம்மா தானே தேவை, அப்பாவுக்கு எப்படி நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மைனர் கேர்ள் வில் அட்டைன் பியூபர்டி வெரி சூன், அதனால அந்த கஸ்டடி எங்கிட்ட தான் கண்டினியூஸா இருக்கணும்னு சொல்லி கேட்க முடியுமா அப்படின்னா
அதன் காரணமாக கஸ்டடி வந்து அம்மாட்ட கொடுக்க கூடாது. மைனருடைய நலன் என்ன, குழந்தையை கூப்பிட்டு விசாரிக்கலாம். கோர்ட் வில் கன்சிடர் ஆல் அதர் ஆஸ்பெக்ட்ஸ். அம்மாக்கு இந்த அதிகாரத்தை வச்சு அப்பாவுக்கு வந்து கஸ்டடி கொடுக்கணும்னு சொல்லக்கூடாது. ஹியர் அகைன் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர் இஸ் தி பிரைம் கன்சிடரேஷன். குமார் வெர்சஸ் சேத்தனா 2004 2SCC பேஜ் 688. ஃபாதர் என்ன சொல்றாரு, இந்து மைனாரிட்டி கார்டியன்ஸ் ஆக்ட் எடுத்து பாருங்க, கார்டியன்ஸ் வாட்ச் ஆக்ட் எடுத்து பாருங்க, நேச்சுரல் கார்டியன் யாரு, ஃபாதர் தானே சொல்றது, இது லீகல் ரைட் எனக்கு இருக்குல்ல, எப்படி எனக்கு கஸ்டடி கொடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்லலாம்னு ஃபைட் பண்ணலாம். ஆனா இருந்தாலும் கஸ்டடியை பொறுத்த வரைக்கும் கோர்ட் வில் நாட் டிசைட் ஆன் த பேசிஸ் ஆஃப் த லீகல் ரைட் ஆஃப் த பார்ட்டிஸ். த சோல் கிரைட்டீரியன் இஸ் தி இன்ட்ரெஸ்ட் அண்ட் வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர். சந்திரகலா மேனன் வெர்சஸ் விபின் மேனன் 1993 2SCC page 6. யாரால்னா தோஸ் ஹூ ஆர் ஆல் என்டைட்டில் டு அப்ளை ஃபார் அன் ஆர்டர் டு அப்பாயிண்ட் கார்டியன் ஆஃப் தி மைனர். ஒரு நேச்சுரல் கார்டியன் அப்பா போய் கோர்ட்டில் போய் என்ன கார்டியன் அப்பாயின்ட் பண்ணு சொல்லி கேட்கலாமா, கேட்க வேண்டாம். நேச்சுரல் கார்டியன் இருக்கும்போது அவர் தப்பு பண்ணிட்டார் இது பண்ணிட்டார்னு மற்றவங்க யாராச்சும் வந்து போய் கேட்கலாம். எனி பர்சன் desires are being or claiming to be the guardian of the minor or relative friend of the minor, collector of the district, and the district la kulandhukku sothu irundhana and the collector kekkalam. Normally in the application enga podanum guardian appoint pandradhukku appdin sonna குழந்தை எங்க வசிக்குதோ அங்கதான் போடணும். Where the minor ordinarily resides. That is section 9. இல்ல டைப் படிக்க முடியாதவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்கப்பா. டைப் படிக்க உங்களுக்கு சிரமமா இருக்கு, உங்க மொபைல்ல இருந்ததுனா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. I will please you can even hand raise please. யோகலட்சுமி அன்மியூட் பண்ணுங்கப்பா. Hello. Four participants raised. Yes. Go on. Sir. Bhuvanan, sir. The natural guardian does not include stepfather or stepmother. Solliyaache. Section 6. Section 6 la explanation la stepfather it does not include stepfather stepmother anga panna avanga vandu irukka mudiyadu, but in the absence of natural guardian they will be the de facto guardian consider pannalam. They can approach the concerned district court and get the order appointing him as a guardian of the minor. Article 109 of Limitation Act, Limitation Act book eduma, to set aside the sale by the guardian, the minor can file a suit within a period of 3 years. That is Article 60. Article 60. You want to see Article 109? Yes. Idu vande Article 60 vande guardian, nalla purinjikanga. Article 60 வந்து to set aside transfer of property made by the guardian
ஒரு நேச்சுரல் கார்டியனோ இல்ல டிஃபேக்டோ கார்டியனோ, டிஃபேக்டோ கார்டியன் வாய்டன் சொல்லியாச்சு, ஒரு நேச்சுரல் கார்டியன் வந்து கோர்ட் பெர்மிஷன் இல்லாம மைனரோட சொத்தை வித்தா பீரியட் ஆஃப் லிமிடேஷன் இஸ் 3 இயர்ஸ் ஃப்ரம் த டேட் ஆஃப் ஹிஸ் அட்டைனிங் மெஜாரிட்டி அண்டர் செக்ஷன் 60 109ங்கிறது ஆன்செஸ்டல் ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல மைனர் சன்னுக்கு, அந்த ஆன்செஸ்டல் ப்ராப்பர்ட்டியை கர்த்தா வந்து வித்துடுறாரு. When the Karta sold the property, when the Karta sold the property, not for the welfare of the family, or and acting detrimental to the interest of the minor, na, minor can file a suit to set aside the alienation of the ancestral property within a period of 12 years when the alienee takes possession of the property. Alienee, அந்த வாங்குறவன் எப்ப அந்த சொத்துடைய சுவாதீனம் எடுத்தானோ அதுல இருந்து 12 வருஷத்துக்குள்ளார எப்ப வேணாலும் போடலாம். This is the distinction between Article 60 and 109. Next, sir, Balaji. Sir, minor has got knowledge after lapse of 3 years. After lapse of 3 years from the after attaining majority. உங்க question is சரியில்லை மிஸ்டர் பாலாஜி. Minor has got knowledge major ஆனதுக்கு அப்புறம் 18 முடிஞ்சு 3 வருஷத்துக்குள்ள he can file a suit. ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வந்து வேர்ல்ட் நாலேஜ் வந்துருதாதான் அர்த்தம். மைனரா இருக்கிற வரைக்கும் அவருக்கு வந்து உலக அறிவு இல்லை அப்படின்னு அர்த்தம். மேஜர் ஆயிட்டாருன்னா 3 வருஷத்துக்குள்ளார அந்த கார்டியன் சேல் பண்ணிருந்தாங்கன்னா அதை வந்து சேலஞ்ச் பண்ணலாம். நேச்சுரல் கார்டியன் யாருமே இல்ல அப்படின்னு சொன்னா யாரு கார்டியன் அப்பாயிண்ட் பண்ணலாம்னா அதுக்கு தான் நான் சொன்னேன் டிஃபேக்டோ கார்டியன். அவங்களுக்கு பேர் வந்து டிஃபேக்டோ கார்டியன். அந்த அவங்க ரிலேட்டிவா இருக்கலாம் இல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம் இல்ல எனி அதர் பெர்சன் இன்ட்ரெஸ்டட் இன் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனரா இருக்கலாம். அவங்க எல்லாம் டிஃபேக்டோ கார்டியன். தே ஹேவ் டு கெட் தி பெர்மிஷன் ஃப்ரம் தி கோர்ட் டு ஆக்ட் அஸ் எ கார்டியன். நெக்ஸ்ட் அதாவது நம்ம ஸ்டூடெண்டா லாயராமா கொஞ்சம் கீழே சார்ட் இறக்குங்க பார்த்தா தெரியும். பி வித்யா டு எவ்ரி ஒன். வித்யா வந்து ஐ திங்க் ஹி மஸ்ட் பி ஸ்டூடெண்ட். ஸ்டூடெண்ட் தான் இந்த மாதிரி கொஞ்சம் கேள்வி கேட்கறதுக்கு சரி பரவாயில்ல. ஓ ஸ்டூடியஸ் இப்போ வெரி குட். இப்போ இந்த கேள்வி வந்து என்ன அப்படின்னு சொன்னா அப்பா வந்து ஒரு வீல் எழுதி வச்சிட்டாரு அப்பாயிண்டிங் சம் எக்ஸ் அஸ் தி கார்டியன். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வீல் வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் செக்ஷன் 9ல சொல்லிட்டேன் நான் டெஸ்டமெண்ட் கார்டியன். இப்போ இந்த பொண்ணு என்ன கேள்வி கேட்குதுன்னா அப்பா வந்து ஒருத்தர் கார்டியனை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க வீல் மூலியமா அப்பா இறந்துடுறாரு ஆனா அம்மா இருக்கிறாங்க அம்மா தான் நேச்சுரல் கார்டியன். ஸோ வந்து அந்த அந்த வீல் மூலியமா அந்த டெஸ்டமெண்ட் கார்டியன் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப மதர் இஸ் ஆக்டிங் டெட்ரிமெண்டல் டு தி இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி மைனர் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நேச்சுரல் கார்டியன் இன் தி கிரேட்டர் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி மைனர் ஹீ கேன் ஃபைல் அன் அப்ளிகேஷன் டு ரெஸ்ட்ரெயின் தி நேச்சுரல் கார்டியன் மதர் ஃப்ரம் டூயிங் எனி திங் விச் இஸ் டெட்ரிமெண்டல் டு தி இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி மைனர் பண்ணலாம். ஏன்னா நம்ம சொல்லிட்டோமே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்மோஸ்ட் கன்சிடரேஷன் இஸ் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர். அடுத்தது ஃபாதர் செல்ஃப் ப்ராப்பர்ட்டி ஹி லெஃப்ட் அவுட் ஹோம் மோர் தென் 7 இயர்ஸ் அண்ட் நாட் ஃபவுண்டு வெதர் மேட் ஐமான். அப்பா வீடோடு இருக்கும் பொழுது அவரை கடமை செய்ய தவறிட்டாலே மதர் வந்து ஆட்டோமேட்டிக்காக நேச்சுரல் கார்டியனாக வந்துடுறாங்க. இங்கே கணவர் வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு சட்டம் என்ன சொல்லுது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் ஒருத்தர் 7 வருஷமா தொடர்பே இல்லாமல் இருந்தாரா இஸ் டீம் டு பி டெட். அதுக்கு பேர் வந்து சிவில் டெத்துன்னு பேரு. அதனால மதர் கேன் வெரி வெல் ஆக்ட் ஆஸ் தி நேச்சுரல் கார்டியன். ஆ
Bhuvanan, very good question. This is a very interesting question. When there are two or more minors, when the limitation starts, right? இப்ப ரெண்டு மைனர் இருக்கிறாங்க, ரெண்டு மைனருக்கும் ரெண்டு மைனருடைய ப்ராப்பர்ட்டியும் கோர்ட் பெர்மிஷன் இல்லாம வித்துறாங்க, இல்ல ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி இல்ல வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர் இல்லாம கர்த்தா வித்துறாரு. அப்ப எப்ப லிமிடேஷன் ஸ்டார்ட் ஆகும்? ஃபர்ஸ்ட் மைனர் வந்து மேஜர் ஆகிறாரு, அப்ப அவர் வந்து சேலஞ்ச் பண்ணலாம். அவர் வந்து சேலஞ்ச் பண்ணும் பொழுது இன்னொரு மைனரோட இன்ட்ரெஸ்ட பார்க்காம தன்னோடது மட்டும் பார்த்துட்டாருன்னா, இந்த செகண்ட் மைனர் சன் ஆஃப்டர் அட்டைனிங் மெஜாரிட்டி ஹி கேன் சேலஞ்ச் தி செட். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் லிமிடேஷன், ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் ரைட் இருக்குல்ல, ஒரு மைனர் சனுக்கு ஒரு ஆஃப் ஷேர், இன்னொரு மைனர் சன் ஆஃப் ஷேர் இருக்கு. ஸோ தேர் என்டைட் டு ப்ரொடெக்ட் தேர் ரெஸ்பெக்டிவ் ரைட். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த எப்போ லிமிடேஷன் ஸ்டார்ட் ஆகுதோ, எப்போ அவங்க மேஜர் ஆகிறாங்களோ, அதுலேருந்து 3 வருஷம். ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி 12 இயர்ஸ். ஃப்ரம் டெனிபா, when the child does not want to live with both the father and mother, then whom shall be the guardian of the child? நல்ல கேள்வி. மாது இந்த மாதிரி எல்லாம் அந்த பசங்க சொன்னாங்கன்னு வச்சுக்காங்க, இந்த டைவர்ஸே வராது. என்ன இப்ப அப்பா அம்மா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, சண்டை போட்டு அப்பா வந்து பொண்ணு பையன் எங்கிட்ட தான் இருக்கணுங்கிறாங்க, அம்மா வந்து பையன் எங்கிட்ட தான் இருக்கிறான். பையன் என்ன சொல்லணும்? நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்கல்ல, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்க இஷ்டம் இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க ரெண்டு பேர்த்துட்டுமே எனக்கு இஷ்டம் இல்லைன்னு குழந்தை சொல்லணும், சொன்னா என்ன ஆகும்? ஒன்று ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் சேர்ந்துருங்கன்னு அவங்ககிட்ட வளர்றேன், நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டீங்களா, நான் உங்ககிட்ட இருக்க இஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னா குழந்தையோட இன்ட்ரெஸ்ட் தான் அங்க முக்கியம். நேச்சுரல் கார்டியன் இருக்காங்க, ஃபாதர் இருக்காங்க, மதர் இருக்காங்க. அப்ப கோர்ட் என்ன பண்ணும்? வேற யாராச்சும் டிஃபெக்ட் கார்டியன், whether they will take care of the interest of the minor, அது இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அவங்கள கோர்ட் will appoint as a guardian. Next. Hand raise பண்றவங்களை விடலாமா சார்? இந்த சாட்ல என்ன இருக்கான்னு பார்த்தல, என்ன இருக்காமா சாட்ல? Can the adopted child ask property from both sides? எங்க இருக்கு? Adopted child ask property from both sides. ஏமா இந்த இதாரு அமலா விண்ணரசி, ஏமா இல்ல ரூம் போட்டு உட்காந்து யோசிப்பீங்களாமா? நல்ல கேள்வி இது, வெரி குட் கேள்வி. அடாப்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் வரும், அந்த சாப்டர் இன்னைக்கு இல்ல, ஏற்கனவே ஆதிரச்சி மேடம் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற டாபிக்கை மட்டும் கேள்வி கேளுங்கன்னு, பரவாயில்ல. சின்ஸ் யுவர் க்வெஸ்சன் இஸ் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங் ஒன், ஐ ஆம் பவுண்ட் டு ஆன்சர். அதாவது அடாப்ட் சன், இப்போ ஒரு குழந்தை இருக்கிறான்னு வச்சுக்கோ, எக்ஸ்னு வச்சுக்குவோம், எக்ஸ் தான் வந்து ஒரு குழந்தை. அதை ஏ வந்து என்ன பண்றாரு? தத்து எடுத்துக்கிறாரு. எக்ஸ் குழந்தைய வந்து தத்து எடுத்துக்கிறாரு. தத்து எடுத்துட்டு தான் என்ன அர்த்தம்? த சைல்டு இஸ் டிரான்ஸ்பிளான்டட் ஃப்ரம் தி பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ் டு தி அடாப்டவ் ஃபாதர், இல்லையா? அவங்களுடைய உண்மையான அம்மா அப்பா கஸ்டடியில இருந்து அடாப்டவ் ஃபாதர் அண்ட் மதருக்கு அந்த குழந்தை போயிடுறான். போனதுக்கு அப்புறம் அவன் தான் வந்து அந்த அடாப்டிவ் பேரண்ட்ஸுக்கு அவன் தான் குழந்தை. இப்ப அவனுக்கு என்ன பூர்வீக சொத்து இருக்கு? பயாலஜிக்கல் ஃபாதர் இருக்காங்கல்ல, பயாலஜிக்கல் ஃபாதர்ல பூர்வீக சொத்து இருக்கு. அந்த பூர்வீக சொத்துல இந்த சைல்டு அடாப்ஷன் போனதுனால அவன் ரைட்டு கேட்க முடியுமா முடியாதா அப்படின்னு சொன்னா, சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பூர்வீக சொத்துல இருக்கிற ரைட்டு வந்து அவனுக்கு கட்டையில் ஆகாது, அவன் கேட்கலாம். அடாப்ஷன் போயிட்டா கூட பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ், பயாலஜிக்கல் ஃபாதருடைய பூர்வீக சொத்துல இருந்து சீஸ் என்டைட்டில் டு கிளைம் ஹிஸ் டியூ ஷேர் இன் இட், செல்ஃப் கேட்க முடியாது. ஒரு லாவிகளையோ லாவிகளையும் புக் ஒன்று எடுத்துருவோம்.
இப்ப கோர்ட் பெர்மிஷனோட வித்தது யாருன்னு பார்க்கணும். நேச்சுரல் கார்டியனா டிஃபெக்டோ கார்டியனா? மிஸ்டர் கார்த்திகேயன், this answer is to you. If the sale is by natural guardian, abdina, the sale is voidable. So minor can impeach the sale after attaining majority within a period of 3 years. If it is the minor share in the ancestral property, na, 12 years when the transferee takes possession of the property. That's right. Ipa, by filing a suit, podala, sale vandu set aside pannala. Eppo, provided the sale is not for the welfare of the minor. நார்மலா யார் கேஸ் ஃபைல் பண்ணாங்களோ பர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவங்களுக்கு தான் இருக்கும். ஸோ த பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி பர்சன் ஹூ விசஸ் தி கோர்ட் டு பாஸ் எ டிகிரி இன் ஹிஸ் ஃபேவர். பட் மைனர் இந்த கேஸ் போட்டான்னு வச்சுக்கோங்க, பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக யாருக்கு வந்து பர்ச்சேசருக்கு போயிடும். பர்ச்சேசர் தான் வந்து ப்ரூவ் பண்ணணும் இந்த சேல் அவங்க அப்பா வித்தது இந்த குழந்தையோட நலனுக்காக தான் அப்படின்னு சொல்லி. இட் பட் இஸ் தி பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி பர்ச்சேசர் ஆன் த டிரான்ஸ்ஃபரி டு ப்ரூவ் தட் த சேல் இஸ் ஃபார் த வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர்னு சொல்லணும். இப்போ சூட் டு செட் அசைட் சேல்னா 3 வருஷத்துக்குள்ளார போடணும் மெஜாரிட்டி ஆனதுல இருந்து. அந்த சேல் தான் இம்பீச் பண்ணும். அதை போடாம டிக்ளரேஷன் தட் ஐ ஆம் தி ஓனர் ரெக்கவரி ஆஃப் பொசஷன், நீங்க எனக்கு இப்பதான் நாலேஜ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு போட்டீங்கன்னா, இப்ப லேட்டஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் 2017 லா வீக்லி பேஜ் 807 பை ஜஸ்டிஸ் பை ஆனரபிள் ஜஸ்டிஸ் எஸ் எஸ் சுந்தர் அவர் என்ன சொல்றாருன்னா, த சேல் இஸ் against the guardian and whatsoever without permission of the court, right? The remedy open to the minor child is to impeach the sale by filing a suit to set aside the sale and not by filing a suit for declaration that he is the title holder and ask for recovery of possession. Kekka mudiyadhu. And without challenging the sale already effected, the suit is not maintainable. And a limitation period on the 3 years under article 60 2017 one law weekly page 807 கற்பையா வெர்சஸ் கார்த்திக். கற்பையா வெர்சஸ் கார்த்திக். நெக்ஸ்ட் சாப்டர் கண் பாருமா, சப்ஜெக்ட் கண் பாரு. After 5 years of minor's consent, how the minor can give consent him hayat hay minor is incompetent to give consent. So after attaining majority major aanadukku appuram 3 varshathukullara avar vandu sale set aside panni sollanum eppa, provided if the sale is by the natural guardian. Defect guardian he can ignore, that will not bind the minor. If it is in the self-acquired property, இது மைனரோட ப்ராப்பர்ட்டினா 3 இயர்ஸ், மைனரோட ஆன்செஸ்டல் ப்ராப்பர்ட்டினா 12 இயர்ஸ். நெக்ஸ்ட் எனி அதர் க்வெஸ்சன்ஸ்? ஒன் மோர் க்வெஸ்சன் வாஸ் இன் தி சாட். Father has purchased the property as a guardian of minor child after attaining the majority and other children can get share from that property. எங்கட்ட சாட்ல இல்லையா? அது சாட்ல இருக்கலையா? சாட்ல இருக்குங்க சார். இல்லம்மா சாட்ல வந்து நீங்க ஒரு க்வெஸ்சன் மிஸ் பண்ணிருக்கீங்க. இருக்கு பாருங்க. சாட்ல லாஸ்ட் க்வெஸ்சனுக்கு முன்னாடி இருக்கு பாருங்க. Based on the sale agreement by the natural guardian, court can grant specific leave. Aha. இது இது ஒரு நல்ல கேள்விமா. அன்னூர் உதயகுமார் சார், இப்போ நேச்சுரல் கார்டன் ஒரு அக்ரிமெண்ட் போடுறார், சேல் அக்ரிமெண்ட். இது மாதிரி மைனரோட ப்ராப்பர்ட்டி நான் உனக்கு உனக்கு நான் வந்து அக்ரிமெண்ட் போடுறேன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ மைனரோட ப்ராப்பர்ட்டினா என்ன பண்ணணும்? கோர்ட்டு பெர்மிஷன் வாங்கணும். கோர்ட்டு பெர்மிஷன் இல்லாமல் அக்ரிமெண்ட் போட்டால் என்ன கோர்ட், நோ கோர்ட் கேன் கிராண்ட் டிகிரி ஃபார் ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ். இது வந்து ஜஸ்டிஸ் கார்த்திகேயன் ஒன்று ஜட்ஜ்மெண்ட் நான் ஆர்கியூ பண்ணது ரிப்போர்ட் ஆயிருக்கு 2018 ஐ திங்க் ஸோ 2018 ஆர் 19 எம்எல்ஜியில் பாருங்க. தென் எனி அதர் க்வெஸ்சன்ஸ் சார்? ஒரு க்வெஸ்சன், ஃபாதர் ஹஸ் பர்ச்சேஸ்ட்
purchase the property as a guardian of minor child. After attaining the majority, the other child can get the share from the property. No, ரெண்டு குழந்தைங்க இருக்கு, ஒரு குழந்தை மேல போட்டுதான் அப்பா வந்து சேர் ப்ராப்பர்ட்டி வாங்குறாரு. அதை மத்த குழந்தைங்க எப்படி கேட்க முடியும்? ஒரு குழந்தைக்கு மேல உள்ள பாசத்தினால அப்பா வந்து அந்த குழந்தைக்கு வாங்குறாரு. மதர்சன் வந்து கேன் நாட் கிளைம். below 8 years, right, okay. 5 வயசுக்கு மேல ஆயிடுச்சு இல்லையா? 5 இப்ப குழந்தை யாரோட கஸ்டடியில இருக்கு? ஃாதர் டைய மதர் டைய? குழந்தை யாரோட கஸ்டடியில இருக்கு? ஃாதர் கிட்ட தான் இருக்கு. ஃாதர் கிட்ட தான் இருக்குது. இப்ப மதர் வான்ஸ் கஸ்டடி ஆஃப் தி மைனர் சைல்ட் இல்லையா? மதர் என்ன பண்ணலாம்? கஸ்டடி கேட்டு செக்ஷன் 25 ஆஃப் கார்டியன் மேட்ச் ஆக்ட்ல ஹி கேன் ஃபைல் an அப்ளிகேஷன். போடும்போது என்ன சொல்லணும் அப்படின்னா, நோ டவுட் my husband is a natural guardian, the custody is with him, no problem, but you have to narrate the facts. These are all the facts. En kanavar vandu idha maari ellam pandraru adala vandu en kulandudaiya edirgalathukku nalladhu illa. He is acting detrimental to interest of my minor child. Ena his act is not for the welfare of the minor child. Avaru inna vela paakuraare kaamara 9 manikku ponaara night 12 manikku dhaan varuvaare. Appa indha kulandaiya paakuradhukku yaar iruka? Avanga ammaakku vayasu aayiduchu, appaakku vayasu aayiduchu, இல்ல என் ஹஸ்பண்டோட தங்கச்சி வந்து சரியா பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை, ஒரு நல்ல அட்மாஸ்பியர் குழந்தைக்கு கிடைக்காது. அதனால குழந்தைய வந்து நான் வந்து நல்ல முறையில படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு போதுமான வசதி இருக்குது, என்னால படிக்க வைக்க முடியும். குழந்தை எங்கிட்ட இருந்தாதான் அது அதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் நேரேட் பண்ணி, யூ கேன் ஃபைல் அன் அப்ளிகேஷன் அண்ட் யூ கேன் சீக் தி கஸ்டடி ஆஃப் தி சைல்ட் ஃப்ரம் தி ஃபாதர். கஸ்டடியில இருந்ததுன்னா அந்த குழந்தை வந்து மென்டலா டிப்ரஸ் ஆயிடும், படிக்காது. ஏன்னா அவர் வந்து கவனிக்கிறதுக்கு அவருக்கு நேரம் கிடையாது. வேலைக்கு போயிட்டா நார்மலா ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டா குழந்தை வந்து சாயந்தரம் 4 மணி 5 மணிக்கு எல்லாம் வந்துடும் ஸ்கூல்ல இருந்து. அம்மா இருந்தா டேக் கேர் இல்லையா? இந்த மாதிரிலாம் நீங்க வந்து என்னென்ன இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நேரேட் பண்ணி நீங்க வந்து ஃபாதர் நேச்சுரல் கார்டியனா இருந்தா கூட ஹி இஸ் அப்டிக்டிங் ஹிஸ் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, ஹி கேன் நாட் பிரிங் தி சைல்டு இன் ப்ராப்பர் மேனர். ஸோ அதனால வந்து கஸ்டடி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கணும். குழந்தை என்கொயரி பண்ணும் போது குழந்தை நான் அப்பாவோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுச்சுன்னா அப்ப அதாவது ஒரு 14-15 வயசுக்கு மேல இருந்த குழந்தைகள் தான் வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்கு, அவங்களதான் கேட்பாங்க. ஒரு 8 வயசு உள்ள குழந்தைக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்காது, வந்து கேட்க மாட்டாங்க. அது வந்து குழந்தை வந்து அப்பாட தான் இருப்பேன்னு சொன்னா கூட தட் வில் நாட் பி எ கிரவுண்ட் டு டினை தி கஸ்டடி டு தி மதர். நீங்க வந்து யூ ஹேவ் டு எஸ்டாப்ளிஷ், நீங்க வந்து ஃபாதரோட அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, உங்க அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு யூ ஹேவ் டு எஸ்டாப்ளிஷ் தட் யூ ஆர் இன் பெட்டர் பொசிஷன்ங்கிறது யூ ஹேவ் டு ப்ரூவ். Thank you, ma'am. Next, I'll unmute Hayat. Hayat. Sir, good evening, sir. Good evening. Tell me. சார் இப்போ வந்து இந்த நேச்சுரல் கார்டியன்ல நான் கேட்ட கேள்வி என்னன்னா, அதே சேம் மேடம் கேட்ட கேள்வி தான், அந்த 5 வயசுக்கு மேல அந்த குழந்தைய கன்சென்ட் கேட்டுப்பாங்களா சொல்றதா கேள்வி மேடம் கேட்டாங்க. இன்னொன்னு அப்பீல் எங்க சார் போனதுக்கு? அப்பீல் வந்து all the orders passed under the Guardian and Wards Act
is an appealable order, CMA will lie before the High Court under Section 115 of CPC. Okay, sir. Thank you, sir. Is there any other question left? Thank you, sir. I think you have answered all the questions. Today, your session was very excellent. Tomorrow, we'll be continuing with the rest of the provisions and the new act as such. We'll be posting that in our WhatsApp group. Thank you so much. Even your question and answer session was excellent, sir. Thank you for the participants who have posted in for nice questions. ஏன்னா நல்ல கேள்வி வரும்போது தான் பதிலும் நல்லா இருக்கும். ஸோ சாரே சொன்னாங்க ரொம்ப இன்டெலிஜென்ட் கேள்வியா நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அவங்க ஆல் யுவர் பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆர் மோர் இன்டெலிஜென்ட் தென் மீ. ஐ அம் அஃப்ரைட் ஆஃப் தேர் குவெஸ்சன். ஐ அம் அஃப்ரைட் ஆஃப் ஆன்சரிங் டு தி குவெஸ்சன்ஸ். தி அனதர் பேப்பர் எழுதின மாதிரி தி எக்ஸாமினி இஸ் பெட்டர் தென் தி எக்ஸாமினர் மாதிரி யுவர் ஆல் தி பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆர் வெரி இன்டெலிஜென்ட். Sir, it shows your greatness to encourage our participants, sir. They are really intelligent because with great difficulty they have entered. You know, everyone were not given an opportunity to join this. We had a quizzing over them, their interest in the profession and how much they will be connected to this profession. Ella paathuna we got them inside. And sila faculties ungala mari kuda sila people are recommend panni we included them. It is only the interest or the passion towards the law that has led them to this place. Netiki, I think they have crossed power of the court to make order as to guardianship. Natural guardian na yaarnu paathutom. There are three kinds of guardian. One is natural guardian. Second one is testamentary guardian. Third one is guardian appointed by the court. Fourth one is de facto guardian. Suppose guardian is appointed by a will or by any instrument, they are known as testamentary guardian. In the testamentary guardian irukkira varaikkum, they shall be allowed to continue as guardian of the minor as per the wishes of the executor. He may be father or mother, as the case may be. Irukkala. And the testamentary guardian irukkum bolude, avara vittittu court vandu verala guardian appoint panna mudiyuma appadina pannakudadu. Ena appaukku theriyum ammaukku theriyum thaan kulandhukku yaaru nalla nanbana paadhagavalana irupan abingiradhu. So and the wishes vandu cannot be shattered by the court by appointing other person as guardian other than the testamentary guardian. This is section 7 subclass 3. But provided and the testamentary guardian is acting detrimental to the interest of the welfare of the minor, unfit to be act as a guardian appdin vechikalame irukkum bolude appa court vandu enna pannum avara vandu guardian ah irukka thagadhi illenu uttaru pottu vera oru thara appoint pannalam and adhigaram court ku irukku. அது இல்லாத வரைக்கும் ஒன்ஸ் எனி பர்சன் இஸ் அப்பாயிண்டட் அஸ் எ டெஸ்டமெண்டரி கார்டியன் பை தி பை வே ஆஃப் வில் ஆர் எனி இன்ஸ்ட்ருமெண்ட் ஹீ ஷல் பி தி கார்டியன் ஃபார் தி மைனர். இப்ப ரிப்பீட்டடா வந்து யாருக்கு எது மெயினா பார்க்கணும் கார்டியன் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொன்னா வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர். திஸ் இஸ் நோன் ஆஸ் டாக்டின் ஆஃப் பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் சைல்ட். டாக்டின் ஆஃப் பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் சைல்ட் ஆர் welfare of the child. Welfare of the child. Na yerkenna solirukre Chandrakala Menon versus Vipin Menon 1993 2 SEC page 6. Natural guardian, law recognizes me as a natural guardian. I have got legal right to act as the guardian of my minor child. Abdingnala the legal right irukkradanala kanna mulittu court vandu வந்து உங்களை வந்து அப்பாயின் பண்ணிடாரு. அதே மாதிரிதான் அம்மாவையும் அப்பாயின் பண்ணிடாரு. அப்ப என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா the sole criterion is the interest and welfare of the minor. Interest and welfare of the minor. All right. இப்ப child forming an intelligent preference of judgment அப்படின்னா என்ன? இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
செக்ஷன் 17(3)ல வருது. பட் நம்ம இப்ப நம்ம வந்து செக்ஷன் 7லயே நம்ம பார்க்க போறோம். அதாவது பிறவி கலைஞன், பிறவி அதாவது சின்ன வயசுலயே வந்து மேதை அப்படின்னு சொல்றாங்க இருக்கிறாங்க இல்லையா, சின்ன வயசுல நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா. அதாவது 5 வயசுலயே வந்து திருக்குறள்ல வந்து மனப்பாடமா சொல்லுவான், 10 வயசுல வந்து எம்எஸ்சி மேக்ஸ் ஸ்டூடெண்ட் போட முடியாத கணக்கெல்லாம் போடுவான். அப்ப இவங்கெல்லாம் வந்து பிறவி மேதைகள். ஸோ தே ஆர் ஏபிள் டு ஃபார்ம் தேர் ஓன் இன்டெலிஜென்ட் ப்ரிஃபரன்ஸ். அது ரைட். இப்போ நார்மலா இது வந்து இட் ரிக்வயர் சம் மெடிக்கோ லீகல் சயின்ஸ். ஒரு குழந்தை வந்து எப்போ வந்து தானா வந்து சுயமா சிந்திக்க தொடங்கும் அப்படிங்கிறதா ஒரு பாயிண்ட். நான் தான் ஏற்கனவே ஆப்பிள் டெஸ்ட்ன்னு சொன்னேன், அந்த மைனர் சைல்டு பால்வடியாத முகம் குழந்தையா இருக்கிற வரைக்கும் தே கேன் நாட் ஃபார்ம் எனி இன்டெலிஜென்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆஃப் தேர் ஓன், பண்ண முடியாது. ஒரு 10 வயசுக்கு மேலே, ஒரு 11 வயசு, 12 வயசு, 13, 15, 14 இந்த மாதிரி இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம், அந்த குழந்தை வந்து யார்கிட்ட இருக்கணும், அப்பாட்ட இருக்கலாமா, அம்மா கிட்ட இருக்கலாமா, இல்லை எங்க இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த குழந்தைய வந்து குழந்தைகிட்டே கோர்ட் வந்து கேட்கும். எப்போ அப்படின்னு சொன்னா, when the child is capable of forming an intelligent preference, தனக்கு தானே வந்து தான் எங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை அந்த குழந்தை வந்து டிட்டர்மின் பண்றதுக்கு முடியும் அப்படின்னு சொன்னா, அதை வந்து கோர்ட் வந்து கட்டாயமா கன்சிடர் பண்ணித்தான் ஆகணும். கோர்ட் வந்து அது கட்டாயமா தான் கன்சிடர் பண்ணும். இப்போ ஒரு 5 வயசு பையன் 7 வயசு பையன் அம்மா கிட்டே இருக்கிறான், திடீர்னு 7 வருஷம் கழிச்சு நீ அப்பாட்ட போ அப்படின்னா என்ன சொல்லுவான், நான் அப்பாட்ட போக மாட்டேன் எனக்கு அம்மா தான் வேணும்னு நடப்படிப்பான். அதே ஒரு 14-15 வயசு பையன் அம்மா கிட்ட இருந்தாலும் அப்பாவோட இது அவனுக்கு தெரியும், அம்மா கிட்டே இருந்தா கூட வந்து என்ன சொல்லுவான், அம்மா அப்பா நல்லவரா இருந்தா நான் அப்பாட்ட போறேன்னு சொல்லுவான். ஸோ ஹி கேன் ஏபிள் டு ஃபார்ம் ஹிஸ் ஓன் இன்டெலிஜென்ட் ப்ரிஃபரன்ஸ். ஸோ அந்த மாதிரியான இதை வந்து குழந்தைகளை வந்து கோர்ட் வந்து என்ன பண்ணும், இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ்ல கோர்ட்லயே கூப்பிட்டு கேட்கும். அப்ப அதை வந்து கோர்ட் வந்து சிம்பிளா வந்து இக்னோர் பண்ண முடியாது. தட் ஹஸ் டு பீ கிவன் டியூ வெயிட்டேஜ். இதுக்கு ரூலிங் வந்து நில் ரத்தன் குண்டு வெர்சஸ் அபிஜித் குண்டு, நில் எல்ஐஎல் நில் ரத்தன் குண்டு வெர்சஸ் அபிஜித் குண்டு 2008-9SCC-413 இப்ப இன்னொரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். நம்ம வந்து ஒரு கேஸ் நடத்துறோம், கேஸ் நடத்தப்போ என்ன சொல்றோம், சுப்ரீம் கோர்ட் ஹஸ் ஃபார்முலேட்டட் திஸ் கைட்லைன், சுப்ரீம் கோர்ட் ஹஸ் ஹெல்ட் திஸ், சோ திஸ் இஸ் தி பிரசிடென்ட், திஸ் இஸ் தி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட், சோ யூ that is applicable to our case, you will request the subordinate judiciary to accept the same, because under article 141 of the constitution of India, law laid down by the supreme court will bind the subordinate judiciary. All right, as the point to be considered on the basis of the precedent, idhu per stare decisis, idhukku per vandu stare decisis. Ipa oru case la vandu குழந்தை வந்து அப்பாட்ட தான் இருக்கணும், நேச்சுரல் கார்டியன், அப்பாவுக்கு வந்து வந்து ஹீ இஸ் ஃபிட் டு பி ஆக்ட் ஆஸ் எ கார்டியன், குழந்தை வந்து அப்பாட்ட தான் இருக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இதை பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால ஃபாதர் பீங் த நேச்சுரல் கார்டியன் ஹீ ஷல் பி தி நேச்சுரல் கார்டியன் ஆஃப் தி மதர் வார்டு, அம்மாவுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி கேட்கலாமா? அப்படி சுப்ரீம் கோர்ட் கொடுத்தா அதை வந்து ஜட்ஜ் வந்து கன்சிடர் பண்ணி ஒத்துக்கணுமா? So far as the custody of the minor child is concerned, the precedent is of no use. The precedent is of no use. Because each and every case goes on its own merits. அதனால சுப்ரீம் கோர்ட்ல அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்க அம்மாவை வந்து கார்டினா போடுங்க, இல்ல அப்பாவை கார்டினா போடுங்க, ரெண்டு பேரும் வேணா டிஃபெக்டா கார்டினா போடுங்க நீங்க சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. அப்படி சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருந்தாலும் கோர்ட் will not consider it. So, the stare decisis has no relevance in matters relating to child custody. Aziz Ranjan versus Anubhama Tandon, 2010, 14 SEC, page 274. நான் ரிப்பீட்டடா நான் திரும்ப சொல்றேன், ஃபாதர் அண்ட் மதர் நேச்சுரல் கார்டியன், த
they need not approach the court. They need not approach the court that they must be appointed as a natural guardian. தேவை இல்லை. அப்பா இருக்கிறாரு, பட் இஸ் அன்ஃபிட் டு ஆக்ட் அஸ் அ கார்டியனா இருந்தால் மட்டும்தான் மதர் வந்து என்ன பண்ணலாம், அப்பா இருக்கும் பொழுது தன்னை வந்து நேச்சுரல் கார்டனா டிக்ளேர் பண்ண சொல்லி கோர்ட்ல கேட்கலாம். அப்பா அம்மா இல்லை, யாருமே இல்லை, அப்ப அந்த ரிலேட்டிவ் எஸ்சிசி அம்மா 2010-14 எஸ்சிசி 14 எஸ்சிசி பேஜ் 274 அசிஸ் ரஞ்சன் வெர்சஸ் அனுபாமா டேண்டன். அப்பதான் வந்து கோர்ட் வில் அப்பாயிண்ட் கார்டியன் ஃபார் தி மைனர் இன் ஃபார் தி பெர்சன் ஆர் ஃபார் ப்ராப்பர்ட்டி. மைனருக்காகவும் மைனருடைய ப்ராப்பர்ட்டிக்காகவும் கார்டியனை அப்பாயிண்ட் பண்ணலாம். யாரெல்லாம் தோஸ் ஹூஆர் ஆல் என்டைட்டில் டு அப்ளை ஃபார் ஆர்டர் 30 Section 8, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், தி பெர்சன் டிசைரஸ் ஆஃப் பீயிங் ஆர் கிளைமிங் டு பி தி கார்டியன் ஆஃப் தி மைனர். அம்மா அப்பா இல்ல, அதுக்கு அடுத்த லைன்ல இருக்கிற வந்து அப்பாவோட பிறந்த சித்தப்பாவோ பெரியப்பாவோ அத்தையோ இல்ல அம்மா கூட பிறந்த பெரியம்மாவோ சின்னம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ அப்பா அம்மாவோ அப்பா அப்பாவோட அம்மா அப்பாவோ இல்ல அம்மாவோட அப்பா அம்மாவோ யாரெல்லாம் வந்து தேர் என்டைட்டில் டு கிளைம் டு பி தி கார்டியன் ஆஃப் தி மைனர். இல்ல இவங்கெல்லாம் சரியில்லை, இவங்க பணத்துக்காக ஆசைப்படுறவங்க, குழந்தைய பாத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தோஸ் ஹூ ஆர் டிசைரஸ் ஆஃப் பீயிங் தி கார்டியன் of the minor, avangalam they all are entitled, or relative or friend of the minor or collector. Collector vandu collector irukkira edathila the district la property vandu minor ku irukano irunda collector can also apply. Seri normally in the guardian appointment custody of guardian idu endha court la podano enga podano yekane solliten court means principal district court under section 4 subclass 5 of the guardian and wards act. In the court la minor vandu vasikiradhu vandu Tiruchi, minor oda property irukiradhu vandu Thanjavur, so Thanjavur court ku jurisdiction irukku, Tiruchi court ku jurisdiction irukku, appa enga podalam, where the minor ordinarily resides or where the minor is having property, appa rendu court ku me irukku. Ana மைனரோட ப்ராப்பர்ட்டி இருக்கிற கோர்ட்ல ஒரு அப்ளிகேஷன் போட்டா அந்த கோர்ட் என்ன பண்ணணும், மைனர் ஆர்டினரி ரெசைடிங் வித்இன் தி ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் அனதர் கோர்ட், நீங்க அங்க போங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி சொல்லி அனுப்பணும். திஸ் இஸ் செக்ஷன் 9. ஸோ வேர் தி மைனர் ஆர்டினரி ரிசைட்ஸ் வித்இன் தி ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் தி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், தட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் ஹஸ் காட் ஜூரிஸ்டிக்ஷன். த கோர்ட் இன் ஹூஸ் ஜூரிஸ்டிக்ஷன் த ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி மைனர் இஸ் சிச்சுவேட்டட், that court is also having jurisdiction, but preference will be given to the jurisdiction of the court where the minor ordinarily resides, that is section 9. இன்னும் சில மாதிரி கேஸ்ல என்ன பண்ணுவாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஹிந்துவா இருப்பாங்க, இல்ல முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், இந்தியன் பை ஆர்ஜ் இந்தியன் ஆர்ஜின் இந்தியன் சிட்டிசனாக இருப்பாங்க, இங்கே கல்யாணம் ஆயிருக்கும், ஃபாரின் போயிடுவோம், அமெரிக்கா போயிடுவோம், லண்டன் போயிடுவோம், அங்கே போய் கல்யாணம் பண்ணி அங்கே போய் குடித்தனம் நடத்தி குழந்த பிறக்கும், அந்த குழந்த ஒரு அங்கே அந்த ஸ்கூலில் ஒரு 5-6 வருஷம் படிக்கும், திடீர்னு ஒரு நாள் பிரச்சனை வரும் ஹஸ்பண்ட் அண்டுக்கு வைப்புக்கும், இவன் புருஷன் சொல்லாமல் இல்லாமல் வந்துடுவான், இல்லை பொண்டாட்டி சொல்லாமல் இல்லாமல் வந்துடுவான், இப்போ அந்த குழந்தையோட நிலைமை அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தைய வந்து அந்த குழந்தையோட நேட்டிவ் கண்ட்ரி இந்தியாவுக்கு கொண்டு வர வரணும் அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் போட்டால் இந்தியா வந்தால் இந்தியா தான் அந்த குழந்தையோட வந்து மதர் லேண்டு இதுதான் கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அப்போ அந்த குழந்தை வந்து எந்த அந்த ஃபாரின் நேஷனில் எங்கே படித்ததோ அந்த என்விரான்மெண்ட் அந்த ஸ்கூல் அதனுடைய அந்த ஸ்கூலுடைய குவாலிஃபிகேஷன் அப்புறம் வந்து அந்த அந்த குழந்தை அந்த அந்த வெல்ஃபேர் ஆஃப் தி சைல்டு இன்க்ளூடிங் ஸ்டெபிலிட்டி அண்ட் செக்யூரிட்டி லவ்விங் அண்டர்ஸ்டாண்டிங் கேர் அண்ட் கைடன்ஸ் அண்ட் ஃபுல் டெவலப்மெண்ட் ஆஃப் தி சைல்டு கேரக்டர் பர்சனாலிட்டி அண்ட் டேலண்ட்ஸ். இந்த குழந்தை ஃபாரினில் இருந்ததுன்னா நல்ல டேலண்டாக இருந்து நல்லா இன்னும் இம்ப்ரூவ் ஆகுது பண்ணலாம்னா நார்மலாக அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து கஸ்டடி கொடுன்னு சொல்லி சொல்லக்கூடாது. ஸோ எங்கே சுற்றினாலும்
எங்க ஊர்ல ஒரு பழமொழி உண்டு ஸ்ரீரங்கம், அதுல எங்க சுத்தினாலும் ரங்கன சேவைக்கு வரணும்னு, நீ உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் ரங்கநாதரை தான் கடைசியா வந்து சேவிச்சாகணும். அது மாதிரி எங்க நீங்க சுத்தி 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 வந்தாலும் தி கோர் இஷ்யூ இஸ் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைண்ட், வெல்ஃபேர் ஆஃப் தி மைண்ட். திஸ் இஸ் டாக்டர் ரவி ரவிச்சந்திரன் வெர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா 2010 1 SEC பேஜ் 174. மைனர் வந்து திருச்சியில் அஞ்சு மாசம் இருக்கிறான், பிளையிங் விசிட் மாதிரி அவங்க தாத்தா பாக்குறதுக்கு அங்க ஒரு மாசம் தஞ்சாவூர் போறான், பிளையிங் விசிட் அவங்க மாமாவை பாக்குறதுக்கு கோயம்புத்தூர் போறான். இப்படியே போயிட்டு இருக்கா, எந்த கோர்ட்டுல தான் ஜூரிஸ்டிக்ஷன் போறது? இந்த பிளையிங் விசிட் கேஷுவல் ஸ்டே எல்லாம் தட் இஸ் தட் வில் நாட் பி கன்சிடர். Where the minor ordinarily reside, that is the point to be considered. That is Ruchi Manju, Maju, R-U-C-H-A, Ruchi Manju versus Sanjeev Maju, 2011, 6 SEC, page 479. அடுத்தது அப்ளிகேஷன் எப்படி இருக்கணும், ஃபார்ம் ஆஃப் அப்ளிகேஷன் இஸ் அண்டர் செக்ஷன் 10. அந்த அப்ளிகேஷன் 10ல இது நான் சொல்லணும் அவசியம் இல்லை, செக்ஷன் 10 எடுத்து நீங்கள் எடுத்து பார்த்தாலே போகிறோம். ஏன்னா அந்த மைனோரோட வயசு, அதனுடைய செக்ஸு, ரிலீஜியனு, டேட் ஆஃப் பர்த்து, அதனுடைய ரெசிடென்ஸு, மைனராக இருந்ததுன்னா மேரீடா இல்லையா, மேரேஜ் ஆயிருந்ததுன்னா ஹஸ்பண்ட் நேமு, அப்புறம் வந்து ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ, அப்புறம் யார் அந்த சொத்தை வாடகை விட்டுருக்காங்களா, குத்தகை இருக்குதா, யார் கஸ்டடி, யாரோட பொசஷனில் இருக்குது, நியர் ரிலேட்டிவ்ஸ் யார், அவங்க எங்கே வசிக்கிறாங்க, வேற ஏதாச்சும் டெஸ்டமெண்டிக் கார்டன் யாராச்சும் இருக்கிறாங்களா என்ன, அப்புறம் வந்து இந்த மாதிரி கார்டியனோட குவாலிஃபிகேஷன் என்ன, கார்டியனுடைய வந்து டிக்ளரேஷன் வேணும், அதை வந்து ரெண்டு பேரும் விட்னஸ் பண்ணணும், சாட்சி கையெழுத்து போடணும், இது எல்லாமே நீங்கள் வந்து 2011 6 SEC page 479. So this particular must contain in your application filed under section 10 of the guardian and website. Consent irukano, willingness irukano, na guardian ah irukren, I am willing to act as a guardian appadina or declaration kodutha, that declaration has to be attested at least by 2 persons like that available. சரி, அம்மா அப்பா இருக்கும்பொழுது வேற யாராச்சும் அப்படி டிஃபெக்ட் ஆஃப் கார்டியன் என்ன அப்பாயின் பண்ண சொல்றாங்க அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் வந்ததுன்னா கோர்ட் என்ன பண்ணணும், கோர்ட் ஷல் சர்வ் சம்மன் ஆன் தி பேரண்ட்ஸ் ஆஃப் தி மைனர். உங்களை விட்டுட்டு இவன் வந்து கார்டியனா கேட்க சொல்றான், நீங்க என்ன சொல்றீங்க, அவங்களுடைய வியூவை கேட்கணும். அடுத்தது கோர்ட் வந்து ஒரு குழந்தை கஸ்டடி யார்ட்டியோ இருந்தாலும் ஒரு இன்டர்லாக்குட்டரி ஆர்டர் வந்து கோர்ட் கேன் பாஸ் டைரக்டிங் தி பர்சன் இன் ஹூஸ் கஸ்டடி தி சைல்டு இஸ் டு ப்ரொடியூஸ் தி சைல்டு பிஃபோர் தி கோர்ட். திஸ் இஸ் செக்ஷன் 12. அந்த And the child is capable of making an intelligent preference on it, that preference cannot be overlooked, the court has to give due consideration. Adukku ruling vandu Attar Hussain versus Syed Siraj Ahmed 2010 2 SEC page 654. இன்னும் கொஞ்சம் டீப்பாக படிக்கணும் அப்படின்னு சொன்னால் கன்வென்ஷன் ஆன் தி ரைட்ஸ் ஆஃப் தி சைல்டு அடாப்டட் பை தி ஜென்ரல் அசம்பிளி ஆஃப் தி யுனைடெட் நேஷன் ஆன் 20/11/1989 கிடச்சதுன்னா எடுத்து பாருங்கள். தட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் மோஸ்ட் வைட்லி ராட்டிஃபைடு ஹியூமன் ரைட்ஸ் ட்ரீட்டி இன் ஹிஸ்ட்ரி 20/11/1989 கன்வென்ஷன் ஆன் தி ரைட்ஸ் ஆஃப் தி சைல்டு adopted by the General Assembly of the United Nations. கொஞ்சம் இந்த இன்டர்நேஷனல் லா
அந்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை படிச்சுக்கலாம். அப்புறம் ஒரே கோர்ட்டில் ஒரு கோர்ட்டுக்கு மேலே ரெண்டு கோர்ட்டில் வந்து ஒரு அப்ளிகேஷன் கஸ்டடி கேட்டோ இல்லை கார்டியன் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கோ அப்ளிகேஷன் இருந்ததுன்னா, ரெண்டு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் இருந்ததுன்னா, அந்த ரெண்டு கோர்ட்டுமே வந்து சபார்டினேட் டு ஹைகோர்ட்னா, சேம் ஹைகோர்ட்னா, அந்த ஹைகோர்ட் வில் டிட்டர்மின் எந்த கோர்ட்டில் வந்து இதை விசாரிக்கணும்னு சொல்கிறதுக்கு ஹைகோர்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு, செக்ஷன் 14. அதே மாதிரி ஒரே ஒருத்தர் மட்டும் கார்டியனாக போடலாமா இல்லை வேற ஒரே ஒரு மைனர், மைனருக்கு பாதுகாக்கிறதுக்கு ஒரு கார்டியன், மைனருடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு இன்னொரு கார்டியன் போடலாம்னா, எஸ் தேர் இஸ் நோ லீகல் இம்பிடிமெண்ட். மோர் தென் ஒன் கார்டியன் கேன் பி அப்பாயிண்டட் ஃபார் தி மைனர்ஸ் இன் ஃபார் தி டிக்ளேர்ட் ஆஃப் தி பர்சன் அண்ட் ஆஃப் தி ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி மைனர், தட் இஸ் செக்ஷன் 15. மைனர் வந்து திருச்சியில் வசிக்கிறாரு, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து தஞ்சாவூர் மெட்ராஸு அது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், கோர்ட் வந்து கார்டியனாக டிக்ளேர் பண்ணும் பொழுது என்ன பண்ணணும், ஒரு சர்டிஃபிகேட் இஸ் அப்பாயிண்டட் ஆஸ் எ கார்டியன் அப்படின்னு சொல்லி அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போய் கொடுத்துட்டா அந்த கோர்ட் வந்து அதை சர்டிஃபை பண்ணி எஸ் யூ கேன் வந்து மெயின்டைன் அண்ட் மேனேஜ் தி ப்ராப்பர்ட்டி வித் இன் த ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் தட் கோர்ட். The section 17 is of greater significance so far as the application or appointment of guardian is concerned. Guardian can do any act, but all acts must be subject to the welfare of the minor. When the minor is old enough to form an intelligent preference, the court may consider that preference under section 17 subclass 3. Here in the Ruchi Maju, Sanjeev Maju Sonalia 2011 6 ACC 479, adula foreign court judgment kuduthirundha and the judgment to consider pannanum. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அப்பா பணக்காரனா இருக்கிறாரு அதனால குழந்தை வந்து அவர்கிட்ட தான் வளரணும், அம்மா பணக்காரங்களா இருக்காங்க குழந்தை அது அவங்க வளரணும் சொல்லக்கூடாது. அப்ளூவன்ஸ் ஆஃப் த பார்ட்டி, அப்ளூவன்ஸ் ஆஃப் த பார்ட்டி, அப்ளூவன்ஸ் ஆஃப் த பார்ட்டி இஸ் நாட் எ கிரவுண்ட் டு டினை தி That is not a ground to deny. So what is yaar vandu kulandhinga kulandha mela adhi andu vechirukranga kulandhoda nalana yaar adhi akkara kolranga kulandhaiya vandu yaar nalapadiya paathukuvaanga adhu dhaan mukkiyame thavara appa vandu periya palti mill mallinar kodeeswara adhu illa appa pichakara amma vandu vasadhiyanavanga adhu kedaiyadhu enna mukkiyam kulandhoda nalana kulandhoda nalan nalan mattum dhaan mukkiyam. ஜெயபிரகாஷ் வெர்சஸ் ஷியாம் சுந்தர், ஜெயபிரகாஷ் வெர்சஸ் ஷியாம் சுந்தர் 2000 வால்யூம் 6 எஸ்இசி பேஜ் 598. இன்னொரு ரூலிங்கும் எழுதிக்கலாம். அஞ்சலி கபூர் வர்சஸ் ராஜீவ் பைஜால் 2009 7 SEC பேஜ் 322. இப்போ இது வந்து ரொம்ப ஒரு சென்டிமெண்டாக இருக்கும், குழந்தைய வந்து யார்கிட்ட கொடுக்குறது ஜட்ஜே ரொம்ப குழம்பி போயிடுவாரு, அப்பா கூப்பிட்டா அந்த அம்மா கூப்பிட்டா அம்மா பக்கம் ஓடி போயிடும், ஒரு கன்ஃபியூசிங் ஒரு இதாக இருக்கும். அப்போ கோர்ட் என்ன பண்ணும், எமோஷன் ஒரு பக்கம் இருக்கு குழந்தையோட வெல்ஃபேர் ஒன்று இருக்கு, அப்ப கோர்ட் ஹேஸ் டு ஸ்ட்ரைக் எ பேலன்ஸ் பிட்வீன் தி எமோஷன் அண்ட் வெல்ஃபேர் ஆஃப் தி சைல்ட்.
இங்க வந்து சென்டிமெண்ட்டுக்கோ எமோஷனுக்கோ வேலை கிடையாது. எது முக்கியம்? வெல்ஃபேர் ஆஃப் தி சைல்டு. அம்மாட்ட ரொம்ப அட்டாச்சா இருக்கும், ஆனா அம்மாவை குழந்தைய வளர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா நேச்சுரலி கஸ்டடி வில் பி கிவன் டு தி ஃபாதர் ஹூ இஸ் ஏபிள் டு பிரிங் தி சைல்டு இன் பெட்டர் மேனர் தேன் தி வைஃப். இதுக்கு ஆர் வி ஸ்ரீநாத் பிரசாத், ஆர் வி ஸ்ரீநாத் பிரசாத் வெர்சஸ் நந்தமூரி ஜெயகிருஷ்ணா, நந்தமூரி ஜெயகிருஷ்ணா 2001 4 SCC page 71 இப்ப தத்து எடுக்கிறாங்கல்ல குழந்தைய, அடாப்ஷன் பை ஃபாரின் பேரண்ட்ஸ், அவங்க என்ன பண்ணலாம்னா இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் வெல்ஃபேர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து லை டவுன் சர்டன் கைட்லைன்ஸ், அங்க அந்த எந்த குழந்தைய அவங்க தத்து எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொன்னா இந்த ஆர்ஃபன்ஸ், டெஸ்டிடியூட், அதாவது அப்பா அம்மா யாருன்னு தெரியாம இருக்கிற குழந்தைங்க, புறக்கணிக்கப்பட்ட குழந்தைங்க, இவங்களை வந்து தத்து எடுக்கிறதுக்கு நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் வெல்ஃபேர் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இஸ் ஃப்ரேம் சர்டன் கைட்லைன்ஸ். அந்த கைட்லைனை பேஸ் பண்ணி ஃபாரின் பேரண்ட்ஸ் கேன் அடாப்ட் தி இந்தியன் சைல்டு. அனோகா வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தான், அனோகா வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தான் 2004 1 SEC page 382. இந்த சைட்டேஷனை நீங்கள் வந்து 2004 1 SEC 382 டீல்ஸ் வித் அடாப்ஷன் பை ஃபாரின் பேரண்ட்ஸ் மனப்பாடம் பண்ணிக்க வேணாம். இந்த ஜட்ஜ் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க அதுதான் உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு தான் இந்த சைட்டேஷன் நான் கொடுக்குறேன். அடுத்தது இந்த பர்சன் இன் ஆக்டிவ் கான்ஃபிடென்ஸ் எங்க வருது தெரியுமா? Person in active confidence, Section 111 of the Indian Evidence Act. Section 111 of the Indian Evidence Act. Person in active confidence. அப்பாக்கு மகனுக்கு என்ன உறவு? Father வந்து is in active confidence. பையன் ஃபாதர் எது செஞ்சாலும் பையன் நல்லதுக்காக தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பிட்வீன் அட்வொகேட் அண்ட் கிளைண்ட், அட்வொகேட் எது செஞ்சாலும் அது கிளைண்ட்டுக்கு நல்லதாக தான் இருக்கும். நிறைய பேர் சிரிக்கிறீங்க எனக்கு தெரியுது, ஏன்னா அதான் ரிலேஷன்ஷிப், பர்சன் இன் ஆக்டிவ் கான்ஃபிடென்ஸ். இதே மாதிரி ப்ரொடியூஸ் ரிலேஷன்ஷிப், ஏ கார்டியன் இஸ் ஏ ட்ரஸ்டி, ஏ கார்டியன் இஸ் ஏ ட்ரஸ்டி. ஸோ கார்டியன் ஸ்டாண்ட்ஸ் இன் ஏ ப்ரொடியூசர் ரிலேஷன்ஷிப். இப்ப ஒரு கார்டியன் வேலையே பயிர வஞ்ச மாதிரி மைனர் சொத்து, மைனர் ஒரு வயசு ஆகும் பொழுது சொத்தை நான் வந்து பாதுகாத்தேன், இந்த 12 வருஷமா இந்த சொத்தை நான் தான் அனுபவிக்கிறேன், அட்வர்ஸ் ப்ரொசர் எனக்கு கிடைச்சிருச்சு, அதனால மைனருக்கு இந்த சொத்தை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாமா? சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா பிகாஸ் ஹீ இஸ் ஸ்டாண்டிங் இன் தி ஃபிடியூஷியரி ரிலேஷன்ஷிப் அகார்டிங் டு செக்ஷன் 20. ஸோ my guardian cannot claim adverse possession or under that he has prescribed title by adverse person kekka koodadu. 2012 2 law weekly page 468 Padmaja Ashok versus E Rajyasri. கார்டியன் அப்பா அம்மா இல்லாம மத்த யாராச்சும் கார்டியன் அப்பாயின் பண்ண அவனுக்கு என்ன தலையெழுத்தா மைனரையும் பாத்துக்கிட்டு மைனரோட சொத்தையும் பாத்துக்கிறதுக்கு? டெஃபினெட்லி கார்டியன் இஸ் என்டைட்டில் டு கெட் ரெமுனரேஷன் தட் வில் பி ஃபிக்ஸ்ட் பை தி கோர்ட் செக்ஷன் 22. ரெமுனரேஷன் வில் பி கிவன்.
ஏற்கனவே ஒரு ஆர்டர் போட்டாச்சு மைனருக்கு கார்டியனா போடணும் போட்டாச்சு இல்ல டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க இந்த எஸ்டோப்பல் ப்ளீ வந்து இந்த மைனர் கஸ்டடிக்கு வந்து அப்ளை ஆகாது எஸ்டோப்பல் நாட் அப்ளிகபிள் டு தி கஸ்டடி ஆஃப் தி மைனர் ரோசி ஜேக்கப் வெர்சஸ் ஜேக்கப் 1973 1 SEC page 840 1973 1 SEC page 840 இந்த மைனோட வெல்ஃபேர் எல்லாமே வந்துடும் நம்பர் ஒன் கண்டினியூட்டி அண்ட் குவாலிட்டி ஆஃப் அட்டாச்மெண்ட்ஸ் Parental alienation, education, parents' physical and psychiatric health, parents' work schedule, parents' finance, styles of parenting and discipline, social support systems, conflict resolution, cultural and ethnic issues, ethics and values and religion. எத்தனை மார்க் இருக்கு? 10 சார். 10 ஆ? எஸ் தேர் ஆர் 10. சோ தீஸ் 10 பாயிண்ட்ஸ் ஹேவ் டு பீ கன்சிடர்ட் வைல் அப்பாயிண்டிங் எ கார்டியன் ஃபார் தி மைனர். திஸ் ஹஸ் பீன் ஹெல்ட் இன் ஜே செல்வன் வெர்சஸ் புனிதா 2007 4 CTC page 566 ஜே செல்வன் வெர்சஸ் புனிதா 2007 4 CTC page 566 அந்த வார்டை வந்து ரிமூவ் ஆஃப் செக்ஷன் 26 மைனருடைய சொத்தை வந்து கார்டியன் வித்துட்டார். கோர்ட் பெர்மிஷன் வாங்கி வித்துட்டா தேர் வுட் பீ எனி ப்ராப்ளம். மைனருடைய சொத்தை கார்டியன் வித்துட்டார் கோர்ட் பெர்மிஷன் இல்லாம. மைனர் மேஜர் ஆனதுக்கு அப்புறம் 3 வருஷத்துள்ளார டு செட்டில் சைட் எஸ்டேட் கேஸ் ஃபைல் பண்றாரு. இப்ப இந்த சொத்து வந்து வித்தது வந்து என்னுடைய நலனுக்காக இல்லை அப்படின்னு மைனர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண. பட் பிகாஸ் ஹி இஸ் தி பிளைண்டிஃப். பட் ஆனா மைனரோட சொத்தை பொறுத்த வரைக்கும் பர்டன் ஆஃப் ப்ரூஃப் யாருக்கு அப்படின்னா, தி பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி பர்ச்சேசர் டு ஷோ தட் தி ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி மைனர் வாஸ் சோல்டு ஒன்லி ஃபார் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர் அப்படின்னு அவன் தான் ப்ரூவ் பண்ணணும். இது நம்ம ஈஸியா சொல்லிடுறோம், பிராக்டிக்கலா முடியுமா என்னன்னு பாருங்களேன். இப்ப அப்பங்காரன் சொல்றான், சார் என் பையன் சொத்து இருக்கு, என் பையன் பதில சொத்து இருக்கு சார், அதை விற்கணும். எதுக்குப்பா நம்ம விற்கிறோம் அப்படின்னு கேட்போம். பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை சார், ஆஸ்பத்திரியில இல்ல படிக்கிற செலவு அப்படின்னு சொல்றான். நம்ம உடனே என்ன பண்றோம், கண்ணை மூடிட்டு சரி ரைட்டு சொத்து நல்ல விலைக்கு கம்மியான விலைக்கு வருதுன்னு நம்ம வாங்கிடும். மைனர் வந்து நாளைக்கு மேஜர் ஆனால் கோர்ட்ல கேஸ் போறோம், என் நலனுக்காக வாங்கலேன்னு. அப்ப மைனருடைய நலனுக்காக தான் இந்த சொத்து வாங்கினது அப்படின்னு இந்த பர்ச்சேசர் ஹவு டு டிஸ்சார்ஜ் ஹிஸ் பர்டன், தட்ஸ் அ பாயிண்ட். இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு லெவல், நல்லா திங்க் பண்ணிக்காங்க. பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி பர்ச்சேசர் டு ஷோ தட் தி சேல் வாஸ் ஒன்லி ஃபார் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர். அவன் தான் பர்டன் ஆஃப் ப்ரூஃப். கிளைண்ட் மைனர் கேஸ் போட்டு சும்மா இருக்கலாம், இவன் தான் வந்து ஃபர்ஸ்ட்
கூண்டுல ஏறி சாட்சி சொல்லி இவன் தான் ஹியர்ஸ் டு டிஸ்சார்ஜ் ஹிஸ் பர்டன், ஹவு டு ப்ரூவ் வெதர் அவனோட நாலேஜ்ல இருக்குமா, பர்ச்சேஸ் நாலேஜ்ல இருக்குமா. பட் ஆனா லா சேஸ் தி பர்டன் ஆஃப் ப்ரூஃப் இஸ் ஆன் தி பர்ச்சேசர் டு ப்ரூவ் தட் திஸ் டிரான்சாக்ஷன் இஸ் ஒன்லி ஃபார் வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர். எப்படி நம்ம ப்ரூவ் பண்றது? அப்ப நம்ம வந்து வெதர் வென் அவர் ஆக்ட் இஸ் டன் இன் குட் ஃபைட்னு வச்சுக்கோமே, அப்ப நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணுனா கரெக்டா நம்ம பண்ண முடியும். மைனர் என்ன படிக்கிறான், டென்த்து படிக்கிறானா பிளஸ் டூ படிக்கிறானா, பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போறானா, எந்த காலேஜ் உனக்கு சீட்டு கிடைச்சிருக்கு, அந்த அப்ளிகேஷன் வாங்கி வச்சுக்காங்க, அந்த அட்மிஷன் கார்டை வாங்கி வச்சுக்காங்க. மைனருக்கு உடம்பு சரியான சொத்தை விற்கணுங்கிறானா, எந்த ஆஸ்பத்திரியில மைனரை சேர்த்துருக்கான், அந்த ஆஸ்பத்திரியோட பில்லு வாங்கிக்காங்க, டிஸ்சார்ஜ் செம்மரியா வாங்கிக்காங்க. ரெண்டு இல்லையா, என்டையர் கன்சல்டேஷன் தூக்கி கார்டியன்ட்ட கொடுக்காம அதுல வந்து ஒரு 1/8 1/4 வந்து கார்டியன் கொடுத்துட்டு மீதி வந்து மைனர் பேர்ல வந்து எப்படி போட்டு கொடுக்கலாம்ல, கொடுக்கலாமா கொடுக்க கூடாது. இது மாதிரி கொடுத்துட்டா யூ கேன் ஓவர் கம் தி சிச்சுவேஷன் ரிகார்டிங் தி பர்டன் ஆஃப் ப்ரூஃப். பட் ஆனா சுப்ரீம் கோர்ட்ல அப்பா வந்து பையனோட வெல்ஃபேருக்காக வாங்குறாரு, அந்த பணத்தை வாங்கி அவர் வந்து பையன் நலனுக்காக செலவு பண்ணாரா என்னங்கிறது பர்ச்சேசருக்கு எப்படி தெரியும்னு ஒரு ஒரு இதுல வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. But I am not endorsing that view because minor's property is involved. Minor property is involved. Minor யாரு ஒண்ணுமே தெரியாதவன், அவ சொத்தை வாங்கும் போது டியூ கேர் அண்ட் அட்டென்ஷன் வேணாமா, டெலிஜென்ஸ் வேணாமா, சும்மா அப்பகார சொன்னா நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா, சொல்லக்கூடாது. So the burden of proof is on the purchaser to prove to discharge his burden that he has purchased the property in good faith after satisfying that the sale is only for the welfare of the minor. இது ரங்கம்மாள் versus குப்புசாமி, ரங்கம்மாள் versus குப்புசாமி 2011 12 SCC page 220 என்னுடைய மைனர் மகன் மேஜர் ஆகும் வரை இந்த சொத்தை நீ பாதுகாத்து இந்த சொத்திலிருந்து வரும் வருமானங்களை என்னுடைய மைனர் பையனின் கல்வி செலவிற்காகவும் மருத்துவ செலவிற்காகவும் உணவுக்காகவும் நீ பயன்படுத்தி கொள்ளலாமே ஒழிய இந்த சொத்தை எந்த காலத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் ஈடு ஒத்தி கிரயம் கிரய உடன்படிக்கை போன்ற எந்த விதமான வில்லங்கங்களும் செய்யக்கூடாது அப்படின்னு எழுதி வச்சிட்டார். நோ பவர் ஆஃப் எலியனேஷன், என்கம்பரன்ஸ் கொடுக்கல. என்ன பண்றீங்க, சொத்து இருந்து யூ டெரைவ் தி இன்கம் ஃப்ரம் தி ப்ராப்பர்ட்டி அப்ராப்ரியேட் தி சேம் ஃபார் தி வெல்ஃபேர் ஆஃப் தி மைனர் டுவர்ட்ஸ் ஹிஸ் எஜுகேஷன் ஆர் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அஸ் தி கேஸ். இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஒரு ஒரு ஏக்கர் நிலம் வச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, அதை குத்தை கூட்டா என்ன பண்ண வருஷத்துக்கு ஏதோ ஒரு 10,000-50,000 கிடைக்குது. திடீர்னு ஒரு மைனருக்கு உடம்பு சரியில்லை, ஆக்சிடென்ட் ஆயிடுறோம், ஆப்ரேஷன் பண்ணணும், என்ன பண்ணணும்? நல்ல மனுஷன் கடன் கொடுத்தா கொடுக்க வாங்கலாம், கொடுக்கல என்ன, சொத்தை அடமான வச்சுதான் ஆகணும். ஆனா பத்திரத்துல என்ன இருக்கு, அடமான வைக்காதேன்னு இருக்கு. அப்ப சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஆர் இம்போஸ்ட் ஆன் தி டெஸ்டமெண்ட்ரி கார்டியன். அப்ப அவர் என்ன பண்ண டெஸ்டமெண்ட்ரி கார்டியன், இந்த மாதிரியான ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையில ஹி கேன் வெரி வெல் அப்ரோச் த கோர்ட் to lift the restriction, seek the permission of the court to mortgage, sell or exchange the property of the minor for the welfare of the minor. பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அது பண்ணலாம். இது ஸ்ரீ சந்திர பிரபுஜி ஜெயின் டெம்பிள் versus ஹரி கிருஷ்ணா 1973 2 SEC page 665 madam corrected charmadi madam page number is
665, not 655. சரி எஸ் கார்டியனுடைய பவர் என்ன? வாட் ஆர் த லிமிட்டேஷன் ஆஃப் பவர்ஸ் ஆஃப் த கார்டியன்? செக்ஷன் 29 டீல்ஸ் வித் இட். இப்ப இந்த இடத்துல ஒரு ஆர்டினரி ப்ரூடன்ட் மேன் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி ஒரு கார்டியன் மைனரை பாதுகாத்து மைனருடைய சொத்தையும் பாதுகாக்கும். அதுதான் லா எக்ஸ்பெக்ட்ஸ். இப்ப மைனருடைய வெல்ஃபேருக்காக ப்ரீவியஸ் பர்மிஷன் கோர்ட்டினுடைய முன் அனுமதி வாங்கி மைனருடைய சொத்தை என்ன பண்ணலாம்? அடமானம் வைக்கலாம், சொத்தை வந்து சேஞ்ச் பண்ணலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாம், சேல் பண்ணலாம், கிஃப்டா கொடுக்கலாம், இல்ல அதர்வைஸ் பார்ட் வித் இம்மோல் ப்ராப்பர்ட்டி. லீஸ் கொடுக்கறதா இருந்தா 5 வருஷத்துக்குள்ளார லீஸ் கொடுக்கணும், இல்ல மைனர் எப்போ மேஜர் ஆகிறாரோ அதுக்குள்ள அதுக்கு முன்னாடி 1 வருஷம் வரைக்கும் லீஸ் கொடுக்கலாம். பட் தீஸ் ஆர் ஆல் ஆஃப்டர் கெட்டிங் ப்ரையர் பெர்மிஷன் ஃப்ரம் த கோர்ட். கோர்ட் வந்து ஒருத்தர் கார்டியனை அப்பாயிண்ட் பண்ணி அவர் கோர்ட் பெர்மிஷனோட வாங்கி தான் மைனரோட சொத்தை எந்த விதமான பாராதீனமும் செய்ய முடியும். இப்ப இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங் இதுல இல்ல, பட் இந்த இதுல இல்ல கார்டினன் வாட்ஸ் ஆக்ட் இல்ல, பட் ஆனா வெரி இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட். ஃபாதர் ஆர் மதர் நேச்சுரல் கார்டின் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணாங்க, மைனரோட ப்ராப்பர்ட்டி, மைனரோட ப்ராப்பர்ட்டியை விற்கிறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க, சேல் அக்ரிமெண்ட். என்னன்னா இந்த சொத்து மைனருக்கு, மைனர் சொத்தை விற்கிறதுக்கு நான் உங்கள்ட்ட அக்ரிமெண்ட் போட்டு 10 லட்சம் ரூபாய் கிரேம் வச்சு 5 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டேன், இந்த மைனர் சொத்தை விற்பதுக்கு நான் கோர்ட்டில் அனுமதி வாங்கி விடுகிறேன், அனுமதி வாங்கி தந்த பிறகு அதிலிருந்து 3 மாதத்துக்குள் எனக்கு நீங்கள் மீதி பணத்தை கொடுத்து கிரேம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இது சச் அக்ரிமெண்ட் இஸ் மெயின்டெனர். அது மாதிரி அக்ரிமெண்ட் போட்டுட்டு கிரயத்தை எழுதி கொடுக்காட்டி whether the purchaser can file a suit for specific performance against the natural guardian and the minor panna mudiyuma? appo or sale agreement na it must be plain, it can be enforced, it must be valid. ipo inda edathila court vandu specific performance kudukka mudiyuma? suppose court oda permission e vaangala, minor oda property vikkadhukku court permission e kudukala nu vechukkuvom, dismiss aayiruchu. அப்ப இந்த அக்ரிமெண்ட் என்ன ஆகும்? சோ திஸ் அக்ரிமெண்ட் இஸ் ப்ரீ மெச்சூர், திஸ் நோ ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் கேன் பி கிராண்டட். கோர்ட் வந்து என்ன பண்ண, ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் டைரக்டிங் தி நேச்சுரல் கார்டியன் டு அப்டைன் பெர்மிஷன் ஃப்ரம் தி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அண்ட் தேர் ஆஃப்டர் எக்ஸிக்யூட் சேல் டீட் ஆஃப்டர் தி ரிசிப்ட் ஆஃப் பேலன்ஸ் சேல் கன்செஷன். ஒரு ஆர்டர் கொடுக்க முடியுமா? ஒரு மைன்யூட் பாயிண்ட் எல்லாம் கோர்ட் வந்து ஸ்பெசிபிக் பர்ஃபார்மன்ஸ் டிகிரி கொடுக்க முடியுமா? கொடுக்கவே முடியாது. So it is against the spirit of section 28. Section 28 apartha varaikkum, if you want to sell the property of the minor, you must obtain prior permission from the court. So court permission illama vittutanga appadina that is voidable at the option of the minor. Minor can ratify the same or he can impeach the sale after he attaining majority provided within a period of 3 years. இப்ப கோர்ட் வந்து மைனரோட சொத்தை வந்து விற்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கறாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு உதாரணம், ஒரு கார்டியன் இருக்கிறாரு, மைனருக்கு 1 ஏக்கர் லேண்ட் இருக்கு, அந்த லேண்ட் வந்து சே ஃபார் எக்ஸாம்பிள் அதனுடைய கைட்லைன் வேல்யூ ஆர் மார்க்கெட் வேல்யூ 1 கோடி ரூபா போகணும்னு வச்சுக்கணும். இவர் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துக்கு பக்கத்து நிலத்துக்காரர், மைனர் ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்து நிலத்துக்காரர் இந்த இடத்தை வாங்குறதுக்கு விரும்புகிறார், அவர் அஃபிடவிட் போட்டிருக்கிறார், கைட்லைன் வேல்யூ எடுத்து கொடுப்பான், கைட்லைன் வேல்யூ பார்த்தா ஏக்கர் வந்து 50 லட்சம் இருக்கும், இந்த கைட்லைன் வேல்யூக்கு அவர் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார், பணத்தை உடனடியாக நீதிமன்றத்தில் செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறார், ஆகவே கணம் நீதிமன்றம் இந்த மைனர் சொத்தை அவருக்கே விற்பதற்கு எனக்கு அனுமதி அளிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கலாம். கோர்ட் கொடுத்துடலாமா? கோர்ட் அது மாதிரி கொடுத்துடலாமா?
கோர்ட் என்ன பண்ணணும்னா, மைனோரிட ப்ராப்பர்ட்டியை வைக்கிறதா இருந்தா இட் மஸ்ட் பி ஒன்லி பை வே ஆஃப் பப்ளிக் ஆக்ஷன், பேப்பர்ல விளம்பரம் கொடுத்து யாரு அதிக விலைக்கு கேட்கறாங்களோ அவங்களுக்கு தான் மைனோர் சொத்தை விற்கணுமே தவிர, கார்டியன் சொல்றாரு என்ன அப்படிங்கிறதுக்காக கண்ணை மூடிட்டு பர்மிஷன் கொடுக்க கூடாது. சோ தி ஹையஸ்ட் பிட்டர் வில் பி கிவன் பிரிஃபரன்ஸ். The sale of the miners properties only by way of public auction, not by way of any private negotiation. இப்போ கோர்ட் வந்து என்ன பண்ணணும், அது எப்படி வைக்கணும், யாருக்கு வைக்கணும், பித்த யார் ஏழை எடுக்கிறாங்களோ அவங்க எவ்வளவு பணம் கட்டணும். Charmadi madam, you just ask them their name. If they are my student, you just allow them. மைனோருடைய சொத்தை விற்கிறதுக்கு முன்னாடி கோர்ட் வந்து என்ன பண்ணணும், மைனோருடைய ரிலேட்டிவ் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் இந்த மைனோர் சொத்தை வந்து இந்த விலைக்கு நான் விற்க போறேன், உங்களுக்கு ஏதாச்சும் ஆட்சேபம் இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி அந்த ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்ககிட்ட வந்து ஒரு அட்வைஸ் கேட்டு அதுவும் ரெக்கார்ட் பண்ணும். தட் வில் ஆல்சோ பி கன்சிடர் பை தி கோர்ட் வைல் கிராண்டிங் பர்மிஷன் டு செல் தி ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி மைனர் அண்டர் செக்ஷன் 31 ஆஃப் தி கார்டியன் அண்ட் வர்ஸ் ஆக்ட். அதே மாதிரி இது வந்து கோர்ட் வந்து கார்டினல் வாட்ச் ஆக்ட்ல கோர்ட் வில் அப்பாயிண்ட். ஆல் ரைட். அதே மாதிரி கோர்ட் கேன் ஆல்சோ கிவ் அட்வைஸ் டு தி கார்டியன் ஹவு டு அட்மினிஸ்டர் அண்ட் மேனேஜ் த ப்ராப்பர்ட்டி ஆஃப் தி மைனர். கோர்ட் ஹஸ் ஆல்சோ என்ஜாய் தி அட்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன், தட் இஸ் செக்ஷன் 33. கார்டியன் அவ்வளோ ஈஸி கிடையாது, ப்ராப்பர்ட்டி கார்டியன் அப்பாயிண்ட் பண்ணிட்டா அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. யூ ஹாவ் டு எக்ஸிக்யூட் பாண்ட் சூரிட்டி வித் ஆர் வித்தவுட் சூரிட்டி. ஸோ ஆப்ளிகேஷன் ஆஃப் தி கார்டியன் இஸ் அண்டர் செக்ஷன் 34. ஸோ நீங்கள் இதை வந்து ஆர்டர் 32 சிபிசி பார்க்கணும். ஆர்டர் 32 சிபிசியில் நேச்சுரல் கார்டியன் வந்து கோர்ட் அப்பாயிண்ட் பண்ணால் தே நீட் நாட் பர்னிஷ் எனி செக்யூரிட்டி ஆர் பாண்ட். பட் அதர் தேன் நேச்சுரல் கார்டியன், if any person is appointed as a guardian by the court, then they have to give surety to the satisfaction of the court. போட்டுட்டு மைனருடைய ப்ராப்பர்ட்டி எவ்வளவு, மைனருடைய ப்ராப்பர்ட்டியில் மாதம் எவ்வளோ வருமானம் வருது, அண்ணா அந்த வருமானத்துலேருந்து என்னென்ன செலவு பண்ணியிருக்கிறீங்க, என்னென்ன செலவு பண்ணணும், என்ன மைனர் செலவுக்கு மைனருக்காக நீ என்ன செலவு பண்ணியிருக்கிற, படிப்புக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிற, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ பண்ணியிருக்கிற, சாப்பாட்டுக்கு எவ்வளோ பண்ணியிருக்கிற, ட்ரெஸ்ஸுக்கு என்ன பண்ணியிருக்கிற, வாடகைக்கு என்ன பண்ணிருக்கிற, சொந்த வீடா இருந்தா அது வராது. இது எல்லாமே தி கார்டியன் இஸ் பவுண்ட் டு கிவ் ஃபுல் ஸ்டேட்மெண்ட் டு தி கோர்ட். எல்லாமே கம்ப்ளீட்டா ஃப்ரம் ஏ டு இசட், மைனோட ப்ராப்பர்ட்டி எவ்வளவு பணம் வந்துச்சு, எவ்வளவு செலவானது, மைனருக்காக எவ்வளவு செலவு பண்ணிருக்கணும், கவர்மெண்ட் டியூஸ் ஏதாவது கட்ட வேண்டியதா எவ்வளவு, என்ன ஈச் அண்ட் எவ்ரி திங் ஹி ஹாஸ் டு ரெண்டர் அக்கௌண்ட். பாண்டு எழுதி கொடுத்துட்டு அதுக்கு மீதி கார்டியன் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல, அக்கௌண்ட் கொடுக்கல, ஆக்டட் டெட்ரிமெண்டட் டு த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தி மைனர் அப்படின்னு சொன்னால், கோர்ட்டு வந்து தனக்கு எழுதி கொடுத்த பாண்டை மற்ற ஒருத்தருக்கு கொடுத்து அவரை விட்டு கார்டியன் மேலே கேஸ் ஃபைல் பண்ண சொல்லலாம். தட் இஸ் செக்ஷன் 35. அட்மினிஸ்ட்ரேஷன் பாண்டு வாங்கலை அப்படின்னு சொன்னால், வித் தி பர்மிஷன் ஆஃப் த கோர்ட் எனி பர்சன் கேன் இன்ஸ்டிடியூட் சூட் அகேன்ஸ்ட் தி guardian. ரெண்டு கார்டியன் கோர்ட் அப்பாயிண்ட் பண்றாங்க, ஒருத்தர் இறந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா மற்ற கார்டியன்ஷிப் போயிடுமானா போகாது. செக்ஷன் 38.
until further appointment is made by the court, the guardianship continues. Guardian can be removed on what ground? That is section 39. I don't want to repeat section 39. You just read it. For abuse of his trust, continued failure to perform the duties of his trust, incapacity to perform the duties of his trust. இதெல்லாம் நீங்க பார்த்தாலே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து இந்த ஒரு ஏ டு ஜே வரைக்கும் இருக்கு. இதுல ஜி அண்ட் ஹெச் ஃபார் ஹேவிங் அன் இன்ட்ரெஸ்ட் அட்வர்ஸ் டு தி ஃபெய்த்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் ஹிஸ் டியூட்டிஸ். இது வந்து டெஸ்டமெண்ட்ரி கார்டியனுக்கு அப்ளை ஆகாது. 39G. அதே மாதிரி ஹெச், அந்த கார்டியன் வந்து மைனர் இருக்கிற இடத்துல இல்லாம வேற இடத்துக்கு குடி போயிட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் ரிமூவ் பண்ணலாம்னு இருக்கு. பட் ஆனா அந்த இடத்துல வந்து என்னால குடியிருக்க முடியல, நான் வேற இடத்துல குடியிருந்தாதான் மைனரையும் என்னால பாத்துக்க முடியும், அதர் தேன் தி ஜூரிஸ்டிக்ஷன் ஆஃப் த கோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா கார்டியன் கேன் டூ இட். ஸோ இந்த கிரவுண்ட் வந்து ஹச் அண்ட் ஜி, ஜி வில் நாட் அப்ளை டு டெஸ்டமெண்ட்ரி கார்டியன். ஹச் வந்து அன்லஸ் த கார்டியன் வந்து ப்ரூவ் தட் தி கோர்ட் தட் இட் இஸ் வெரி இம்ப்ராக்டிகபிள் ஃபார் ஹிம் டு டிஸ்சார்ஜ் தி ஃபங்க்ஷன் ஆஃப் த கார்டியன் வித் இன் த ஜூரிஸ்டிக்ஷன் வேர் தி கார்டியன் மைனர் ரிசைட்ஸ் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு வேற இடத்துக்கும் அவர் வந்து ஷிஃப்ட் பண்ண ஷிஃப்ட் ஆகிக்கலாம். ஒரு கார்டியனுடைய அதிகாரம் எப்ப முடிவுக்கு வரும்? செசேஷன் ஆஃப் அத்தாரிட்டி ஆஃப் கார்டியன் செக்ஷன் 41 பை ஹிஸ் டெத், கார்டியன் இறந்து விட்டாலோ, ரிமூவல் கோர்ட் வந்து அவர் வந்து கார்டியன் இருந்து ரிமூவ் பண்ணாலோ இல்ல டிஸ்சார்ஜ் பண்ணாலோ, இல்ல கோர்ட் ஆஃப் வார்டு வந்து கோர்ட்டினுடைய அந்த மைனருடைய சொத்தை பர்சனை வந்து அசியூம் பண்ணிக்கிட்டாலோ, அல்லது மைனர் மேஜர் ஆனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா டிஸ்சார்ஜ். இந்த கேஸ் ஆஃப் ஃபீமேல் வார்டுனா பை ஹர் மேரேஜ். செக்ஷன் 12 சப்கிளாஸ் 1ல கோர்ட் வந்து இன்டர்லாக்கெட் அப்ளிகேஷன்ல கார்டியன் மைனரை வந்து ப்ரொடியூஸ் பண்ண சொல்றாங்க. கார்டியன் மைனரை ப்ரொடியூஸ் பண்ணல. அதே மாதிரி செக்ஷன் 34B அக்கௌண்ட் எல்லாம் கேட்கறாங்க, அக்கௌண்ட்டை கார்டியன் கொடுக்கல. அதே மாதிரி டீடைல்ஸ் அக்கௌண்ட் இதெல்லாம் 41 சப்கிளாஸ் 3ல கொடுக்கல. அப்படிங்கும் பொழுது பெனல்டி ஃபார் கண்டிமேசி, கண்டிமேசினா டிஸ்ஓபீடியன்ஸ் டு தி கோர்ட் ஆர்டர், அதுக்கு செக்ஷன் 45ல பெனல்டி 100 ரூபா பண்ணலாம். கண்டினியூ அந்த அக்கௌண்ட்டோ இதுவோ கொடுக்கல அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 ரூபா. இது சும்மா மைனர், இது தேவையில்லை. லாஸ்ட் ஒன் இஸ் ஆர்டர்ஸ் ஆர் அப்பீலபிள் அண்டர் செக்ஷன் 47. எனி ஆர்டர் பாஸ்ட் பை தி பிரின்சிபல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அண்டர் செக்ஷன் 7 அப்பாயிண்டிங் ஆர் டிக்ளேரிங் ஆர் ரெஃப்யூசிங் டு அப்பாயிண்ட் அண்ட் டிக்ளேர் எ கார்டியன் அண்டர் செக்ஷன் 9 ரிட்டர்னிங் தி அப்ளிகேஷன் அண்டர் செக்ஷன் 25 மேக்கிங் ஆர் ரெஃப்யூசிங் to make an order for the return of a ward to the custody of his guardian. Section 26, refusing leave for the removal of the ward from the limits of jurisdiction. Under section 28 and 29, refusing permission to the guardian to an act referred to in the section. Under section 32, defining, restricting, extending the powers of the guardian. Under section 39, removing the guardian. Party refusing to discharge the guardian. Under section 43, regulating the conduct proceedings of a guardian or settling the matter in difference between joint guardian are enforcing the order or under section 44 45 imposing a penalty. In the madriyana section la endha order pottalum that order is an appealable order. Appealable order na enna yerkaneva na cpc la nadathirukken. First or suit adula final ah kudukkuradhu degree la vandu preliminary degree, final degree, partly preliminary, partly final. Interlocutory order la potta அப்பீலபிள் ஆர்டரா இல்லையான்னு பார்க்கணும். ஆர்டர் 43 எடுத்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் அப்பீலபிள் ஆர்டர்னு வரும். ஸோ இஃப் இட் இஸ் அன் அப்பீலபிள் ஆர்டர்னா ஆர்டர் 43 சிவில் மிஸ்டினானியஸ் அப்பீல் இல்லை.
இட் இஸ் நாட் அன் அப்பீலபிள் ஆர்டர் ஆர்டர் 43 சொல்லல இட் இஸ் நாட் அன் அப்பீலபிள் ஆர்டர்னா ரிவிஷன் வில் லை பிஃபோர் தி ஹைகோர்ட் அண்டர் ஆர்டிகல் 227 ரைட்டா பட் ஆனா ஸ்பெசிஃபிக்கா செக்ஷன் 47 ஆஃப் தி கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட்ல என்ன சொல்றாங்க எனி ஆர்டர் பாஸ்ட் பை தி டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அண்டர் தி கார்டியன் அண்ட் வார்ட்ஸ் ஆக்ட் இஸ் அன் அப்பீலபிள் ஆர்டர் ஸோ இட் இஸ் அன் அப்பீலபிள் ஆர்டர்னால இதுக்கு மேல நீங்க எங்க போகணும் ஹைகோர்ட்ல தான் சிவில் மிசலானியஸ் அப்பீல் போடணும் ஹைகோர்ட்ல சிவில் மிசலானியஸ் அப்பீல் போடணும் ஸோ இவ்வளவுதான்